In the Ribu Gita, it is said that Bhavana, I am not the body, I am not the mind, I am Brahman, I am everything, is to be repeated again and again until this becomes the natural state. Bhagavan, stayed with us every day while we chanted extracts from the Ribu Gita, which affirmed the reality of the self. It is true that he said that these repetitions are only an aid to self-inquiry, but they are a very powerful aid. By practicing this way, the mind becomes more and more attuned with the reality. When the mind has become purified by this practice, it is easier to take it back to its source and keep it there. When one is able to abide in the self directly, one doesn't need aids like this. But if this is not possible, these practices can definitely help one. Once Sri Bhagavan presented Sampurnamma with a copy of Ribu Gita and asked her to study the book. When she wanted to be excused on the ground that she did not understand a word of it, Sri Bhagavan persisted and asked her to read it all the same. It doesn't matter that you do not understand, he said. Still it will be of benefit to you. Thus, Sampurnamma's life, which had the full potential of becoming one of sorrow and grief due to early widowhood and childlessness, was transformed into an active and spiritualized way of life. ரிபுகீதை 31வது அத்தியாயம் 64 திருஷ்டாந்தத்தோடு அத்வைத உண்மை உரைத்தல். பாவனமாம் பரபிரம்ம சாட்சாத்காரம் பழுதரவே பற்றுவதற்கேதுவாகி ஆவலுடன் கேட்பமிக இனியதான அத்தியந்த அத்புதமாம் திருஷ்டாந்தத்தோடு ஓவலிலா அகண்டபர நிச்சயத்தை ஓனமர இவ்வோத்தில் உனக்குரைப்பாம் மேவரிய இதனுடைய சிரவணத்தால் மிக விரைவின்மை முக்தி மேவலாமே. சத்தியமே சத்தியமே ஜெகமே இல்லை, சங்கல்ப விகல்பங்கள் சிறிதுமில்லை. நித்தியவானந்தமய பிரம்மம் ஒன்றே நிச்சலமாய் எப்போதோ நிலைத்த உண்மை. அத்வைத பிரம்மம் அதே அசங்கமாகும், அனமயமாம் அக்ஷரமாம் அகண்டமாகும். இத்வைத்த விவகாரம் இறையுமில்லை, இங்குற்ற காரியமோர் அணுவுமில்லை. பிரிவு பெறா பரபிரம்ம சொரூபமல்லால் பிரபஞ்ச பாவனையே என்றுமில்லை. தெரிவுருவாம் பரபிரம்ம சொரூபமல்லால் திருஷ்யமாம் ஜெகத்தோற்றம் சிறிதுமில்லை. சர்வ பரிபூரணமாம் பிரம்மமல்லால் ஜெகமுதலோர் பொருளும் ஒரு காலுமில்லை. பரவிய இவ்வர்த்தமுன குரமாம் வண்ணம் பலவிதமாம் திருஷ்டாந்தம் பகருவாமால். மலடி மகன் வசனத்தால் யார்க்கும் பீதி, மண்ணிடு மேல் மாயை முதல் ஜகத்தும் சத்தாம். சலனமிகும் பரியின் கோடுண்மையாகி சமத்தரு மேல் சரச்சரமாம் ஜகத்தும் சத்தாம். மலைமனுடன் கோடதுவாம் அன்பு கொண்டிங்கு ஆரேனும் அழிவுற்றால் ஜகத்தும் சத்தாம். கலனமர விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, களங்கமிலா பரபிரம்மம் ஒன்றே உண்மை. காணலை நீர் அருந்தியதால் திருப்தியார்க்கும் கலந்திடு மேல் ககன முதல் ஜெகத்தும் சத்தாம். வானில் உருவும் கந்தருவ நகரம் உண்மை, வடிவா மேல் வசனிக்கும் ஜெகத்தும் சத்தாம். ஹீனமுரா ககனத்தில் நீல ரூபம் இரவாமல் இருந்திடு மேல் ஜெகத்தும் சத்தாம். ஓனமர விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, உணர்வொருவாம் பரபிரம்மம் ஒன்றே உண்மை. நிகசுத்தி ரசதத்தால் பணிகளார்க்கும் நிஜமாக சித்தித்தால் ஜெகத்தும் சத்தாம். திகரஜ்ஜு சர்ப்பத்தால் ஜனங்களாரும் தீண்டினராய் மறிப்புற்றால் ஜெகத்தும் சத்தாம். ககனத்தின் குசுமத்தால் எங்குமாறும் கந்த சுகம் புசிப்புற்றால் ஜெகத்தும் சத்தாம். அகமுற்று விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, அறிவுருவாய் நிறைந்த பரம் ஒன்றே உண்மை. சுடர்விட்டு ஜொலிக்கும் மணல் ஆஜ்ஜியத்தால்
ஜொலியாமல் அடங்கிடுமேல் ஜெகத்தும் சத்தாம். தடமுற்ற இருள் திரளாம் சித்திர தீபம் தன்னொழியால் தவிர்ந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். இடமுற்ற தருள் திரளாம் வித்தையின்றி எங்குண்டாய் வளர்ந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். திருடமுற்று விசாரிக்கேல் ஜெகத்தே இல்லை, தெரிவுருவாய் நிறைந்த பரம் ஒன்றே உண்மை. அரம்பையதன் கட்டையினால் பாக்க சீத்தி ஆர்க்கேனும் அமைந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். குரம்பை அபிமான மிகு மூடருக்கு குறைவில் சுகம் கூடிடுமேல் ஜெகத்தும் சத்தாம். நிரம்பையுள அறிவுடையோர் மனதின் நேர்மை நீசற்கு தெரிந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். உரம் பெறவே விசாரிக்கேல் ஜெகத்தே இல்லை, ஓருருவாய் நிறைந்த பரம் ஒன்றே உண்மை. இன்று பெரும் கன்னிகையால் பாக சித்தி இசைந்திடுமேல் இத்வைத ஜெகத்தும் சத்தாம். அன்றியும் அக்கன்னிகையோடமணியூற்றிங்கு ஆரேனும் சுகமுற்றால் ஜெகத்தும் சத்தாம். நின்ற புவி புழுதியினால் நிறைந்த சிந்து நீர் முழுதும் சோஷித்தால் ஜெகத்தும் சத்தாம். நன்றுறவே விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, நமதுருவாம் பரபிரம்மம் ஒன்றே உண்மை. ஆதித்தன் சந்நிதியில் அந்த காரம் அழியாமல் இருந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். சோதித்த விரதத்தால் இரும்பின் ரூபம் ஸ்வர்ணத்வம் மறுவாதேல் ஜெகத்தும் சத்தாம். மாதத்தின் பூர்வமே மரித்தோன் மீண்டும் மகிழ்வுடனே வருவானேல் ஜெகத்தும் சத்தாம். கோதற்று விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, குணாதீத பரபிரம்மம் ஒன்றே உண்மை. வேண்டிய வெற்படவியினர் பாயசானோ வேண்டியவா கிடைத்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். மொந்திமிக கறந்துருப்பான் மீண்டுமாவின் முலையின் மிசை ஏறிடுமேல் ஜெகத்தும் சத்தாம். தந்திரமாய் கடைந்துருமோர் மீண்டும் பாலாம் தன்மையினை சார்ந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். புத்தியுற விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, பூரணமாம் பரபிரம்மம் ஒன்றே உண்மை. மேருவினை தாமரையில் நூலாரும் மிக எளிதாய் அசைப்பாரேல் ஜெகத்தும் சத்தாம். பூரணமாம் வாரிதியை தரங்கத்தாலே புணர்ந்தவனும் பிணிப்பானேல் ஜெகத்தும் சத்தாம். கூர்ம உருவமங்களினால் மத்தமாவை கொடந்தவனும் பிணிப்பானேல் ஜெகத்தும் சத்தாம். தீரமுற விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, திரிகுணமும் கடந்த பரம் ஒன்றே உண்மை. உஸ்வாச வாயுவினால் ஓங்கும் செயலும் உலைந்து சலி திடுமாகில் ஜெகத்தும் சத்தாம். விஷயாக மேரு வந்தோர் பதுமன் தன்னின் விதையில் இருந்திடுமாகில் ஜெகத்தும் சத்தாம். நசியாது ஜொலிக்கின்ற வன்னியின் கண் நற்பதுமம் வளர்ந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். அசையாது விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, அகண்டவடி வானபரம் ஒன்றே உண்மை. சிறுமசகம் சிம்ஹத்தை சம்ஹரித்து சிக்கனவே ஜெயித்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். உருவண்டு மேருவினை கனிய போல உண்டுடனே உமிழ்ந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். பெருமணுவின் உதரத்தில் அனந்த கோடி பிரம்மாண்டம் இருந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். மறுவரவே விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, மகத்தான பரபிரம்மம் ஒன்றே உண்மை. கனவினிடை கண்ட பொருள் நனவின் கண்ணே கலங்காமல் இருந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். நனி விரைவில் ஓடியிடும் நதியின் வேகம் நலியாது நின்றிடுமேல் ஜெகத்தும் சத்தாம். ஜனன முதல் குருடற்கு மணியின் நேர்மை செவ்வியதா தெரிந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். அந்யமர விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, அகண்டவடி வானபரம் ஒன்றே உண்மை. பொறித்த விதை விருட்சத்தின் உற்பத்திக்கு புகழேது வாயிடுமேல் ஜெகத்தும் சத்தாம். உருத்தறியா முயற்கோடான் மதமாதங்கள் உயிர் நீங்கி மறித்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். தரித்திரர்கள் செல்வத்தோர் செல்வ இன்பம் தனித்தெறிந்து புஜிப்பாரேல் ஜெகத்தும் சத்தாம். திருத்தமுற விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை, தேக்கமிலா பரபிரம்மம் ஒன்றே உண்மை. சுந்தரமா மன்னத்தின் நடைபோல் காகம் சுத்த நடை உருமாகில் ஜெகத்தும் சத்தாம். விந்தியமா வெற்பிலுறும் சிம்மத்தோடு
வேசரிதான் சமர் செய்யுமேல் ஜெகத்தும் சத்தாம். இந்துவினன் சம்பந்தமென்றிராகு எங்கேனோ தெரிவுற்றால் ஜெகத்தும் சத்தாம். சிந்தையுற விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை சின்மயமாம் பரபிரம்மம் ஒன்றே உண்மை. மலடிக்கு கருவுண்டாய் அதற்கு நாமோ வடிவமெல்லாம் மறுவிடு மேல் ஜெகத்தும் சத்தாம். பலமற்ற நபும்சவனுக்குரிய மைந்தன் பிறந்து வளர்ந்திடுவானேல் ஜெகத்தும் சத்தாம். சலமுற்ற அன்னோனுக்குரிய மாதர் சம்போக சுகமுளதேல் ஜெகத்தும் சத்தாம். நிலை பெற்று விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை நிர்மலமாம் பரபிரம்மம் ஒன்றே உண்மை. சுனகத்தின் விந்துவினால் சிங்கம் உண்டாய் சூரத்வம் செறிந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். பினுமத்தால் சாகர நீர் பருகப்பட்டு பெருக்கரவே சோஷித்தால் ஜெகத்தும் சத்தாம். நனியுற்ற தாரு சிலை மயமாம் பாவை நல்லண்ணம் துய்த்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். மனமுற்று விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை மாசற்ற பரபிரம்மம் ஒன்றே உண்மை. விருதாவாயாகாயம் ஜனங்களின் பால் வீழ்ந்திடுமேல் வெரிதான ஜெகத்தும் சத்தாம். பெரிதான ஆகாசம் புவியில் வீழ்ந்து பெருமுயர கிளம்பிடுமேல் ஜெகத்தும் சத்தாம். விரிவான விண்மலரை சூட்டியாரும் வேசிவசம் செய்வாரேல் ஜெகத்தும் சத்தாம். பரிவாக விசாரிக்கல் ஜெகத்தே இல்லை பங்கமிலா பரபிரம்மம் ஒன்றே உண்மை. சூன்யமாங்ககனத்தை கைட்டாலும் சுருக்கமுற பிணிப்பாரேல் ஜெகத்தும் சத்தாம். மேனியுரா ககனத்தின் பிரதிபிம்பம் தான் மெய்யாக இருந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். ஹீனமுறும் மேஷத்தின் வயிற்றில் ஆனை இருந்து பிறந்திடுமாகில் ஜெகத்தும் சத்தாம். ஞானமுற விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை ஞானகனமான பரம் ஒன்றே உண்மை. மிகவும் மகாசேருற்ற புயிலாரும் மேவி நடந்திடுவாரேல் ஜெகத்தும் சத்தாம். நிகழ்வு மிகும் முகுரத்தில் பிரதிபிம்பம் தான் நிலை பெற்று நின்றிடுமேல் ஜெகத்தும் சத்தாம். திகழ்கணலில் இடும் பஞ்சு சாம்பராக திறமையினை செறிந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். இகழ்வரவே விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை இருமையிலா பரபிரம்மம் ஒன்றே உண்மை. மகிமை மிகும் மூடற்கு மகத்தாம் வஸ்து மகிமை தெரிந்திடுமாகில் ஜெகத்தும் சத்தாம். படருமகண்டாகார விருத்தியல்லால் பரபிரம்மம் திகழ்ந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். தடமருவும் அகண்டபர ஞானமல்லால் தகுமோக்ஷம் தானுளதேல் ஜெகத்தும் சத்தாம். தொடர்புறவே விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை துவைத்தமிலா பரபிரம்மம் ஒன்றே உண்மை. அத்வைத பிரம்மமலால் சுருதிக்கெல்லாம் அயலவையும் பொருளாமேல் ஜெகத்தும் சத்தாம். வஸ்து உணர் ஞானமலால் மற்றொன்றாலே வன்பவ நோய் மாய்ந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். உத்தமமாம் யோகமுணர் ஒன்றுமின்றி உளமலையாதிரிந்திடுமேல் ஜெகத்தும் சத்தாம். சத்தியமாய் விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை சண்மயமாம் பரபிரம்மம் ஒன்றே உண்மை. பரமசிவன் கருணையலால் போகமோக்ஷம் பற்றினவர் உளராகில் ஜெகத்தும் சத்தாம். நிர்மலமாய் விசாரிக்கில் ஜெகத்தே இல்லை நித்தியமாய் உளது பரபிரம்மம் ஒன்றே. அருள்வடிவாம் பரமசிவன் அறிந்தவண்ணோ 64 வித திருஷ்டாந்தத்தோடு இருமையிலா பரமொன்றே உண்மை என்னும் எவ்விதமாம் பொருளெனினக்கு இசைத்தோமன்றே. என்னவிதம் பரமார்த்த விசாரம் செய்யில் இலகு ஜக ஜீவ பரம் எவையுமில்லை. பின்னமென காண்பதெல்லாம் சோதிக்குங்கால் பிரம்மமலாதோரணவும் பிரிதேயாகாது. துண்ணுபட ரூபத்தை சோதிக்குங்கால் தொடர்புற்ற தந்துவலால் வேறங்குண்டோ. மண்ணுகட ரூபத்தை சோதிக்குங்கால் மன்னையலால் மற்றவையும் மதித்தாருண்டோ. ஆதலினால் அணுவேனும் துவைத்தமில்லை அத்வைத்தம் தானுமில்லை அயலை இல்லை. போதகனமான பரபிரம்மம் ஒன்றே பூரணமாயப்போதும் பொருந்தும் வஸ்து. பேதமிலா அப்ரம்மோ நானே என்று பிரிவற்ற அகண்டபர ஞானம் பெற்று வாதகமாம்பவ பந்தம் அனைத்தும் தீர்ந்து வரமான அகண்டபர வடிவேயாவாய்.
சங்கல்ப காரியமாம் ஜகத்தின் தோற்றம் சற்றேனும் சார்ந்திடுமேல் உடனியத்தை பங்கற்ற பரபிரம்மம் எல்லாம் என்றும் பரமதுவே நான் என்றும் பாவித்தூத்தீர் மங்குற்ற மனதென்னும் மகதம் யாதி மாறாது தொடர்ந்திடுமேல் உடனியத்தை அங்குற்ற அகண்ட பர தியானமென்னும் அதிசயமாம் ஔஷதம் உண்டதம் செய்மைந்த மாயையினால் கல்பித்தமாம் பேதமேதும் மனதினிடை தோன்றியிடின் உடனியத்தை தோயபர பிரம்மத்தின் தியானத்தாலே துகளறவே துடைத்து நிஜ சொருபமாவாய் ஆயதன வித்யினால் தேகமாதி அகமெனவே தோன்றியிடின் உடனியத்தை நேயபர சின்மயமாமான் மத்தியானோ நிஷ்டையினால் நீக்கி நிஜ சொருபமாவாய் கொடிய அகங்காரமெனும் சத்ருதான் குறைவு தர கூடியிடில் உடனியத்தை சடிதியகம் பிரம்மெனும் தியானவாளால் சம்ஹாரம் செய்து நிஜ சுபவமாவாய் கடியமன கிரந்தி தொடர்ந்திடுமையாகில் கலங்காது தைரியமாய் உடனியத்தை நெடிய பரபாவனையாம் சக்கரத்தால் நிமிஷத்தில் அறுத்து நிஜ நிலையில் நிற்பாய் தேக முதல் நான் என்னும் அத்தியாசம் தான் தீராது தொடர்ந்திடுமேல் உடனியத்தை ஏக பரிபூரணமாம் பரனான் என்னோ எவ்விதமாம் உறுதியினால் இறக்கச் செய்வாய் ஆகுமனான்மாவென்னும் பிசாசம் தோன்றில் அமலான்ம தியானமெனும் மந்திரத்தால் வேகமுடன் பிசாசமதை அணுகாதோட்டி விமலான்ம வடிவாக விளங்கி நிற்பாய் பலவிதமாம் சந்தேகமெனும் பிசாசு பயமுறவே தோன்றினு நீ பயப்படாமல் அளவில் பரபாவனையாம் மந்திரத்தால் ஐயமெனும் பிசாசதனை ஹதம் செய்வாயால் நிலைமருவாத்வைத்தமெனும் பிசாசு மீண்டும் நிகழனுமே நீ எனவும் வெருளவண்ணம் விலயமிலா அத்வைத தியானமாகும் விபூதியினால் வென்றதனை விபுவாய் நிற்பாய் இந்த விதம் அனந்தவித யுக்தியோடிங்கு ஏம்பிய இவ்வேகபர நிச்சயத்தை புத்தியுற தினந்தோறும் பொருந்தி கேட்போர் பூரணமாம் அப்ரம்ம ஞானம் பெற்ற பந்தமெல்லாம் தீர்ந்தோராய் பரமேயவர் பகந்ததிலோர் ஐயமிலை பரமார்த்தம் தான் சந்ததமும் சகலமுனர் சாம்பமூர்த்தி சாற்றியதில் சற்றேனும் சங்கையுண்டோ அகிலமுமே ஆக்கியளி தைத்து தானோர் அணுவேனும் மாறுபடாத சிங்கமாகி சகல பரிபூரணமாய் சாந்தமான சத்திய ஞானானந்த பரசிவத்தை அகமெனவிங்கறிந்தவரே அகடானந்தம் அடைந்தந்த பரமசிவமாபரென்றே நிகழ்வுறவே ரிபுமுனிவன் நிதகனுக்கு நிகரற்ற பரம்பொருளை நிகழ்த்தினானே சச்சிதானந்தமான பரம்பொருள் சந்ததம் சலியாதுளதாமெனும் இஜ்ஜகம் முதல் யாவையும் என்றுமே இல்லையே எனும் ஏக பரம்பொருள் நிச்சயம் தனை நீள்பல யுக்தியால் நிகிதரும் பெற இங்கு நிகழ்த்துதல் உச்ச ஆனந்த தாண்டவ மாடுனம் உம்பர்கோன் தன்ன கண்ட ஸ்வரூபமே நம் உம்பர்கோன் தன்ன கண்ட ஸ்வரூபமே. ரிபுகீதை 32வது அத்தியாயம். பரவஸ்து பாவனையால் பரஸ்வரூப ஸ்திதி உரைத்தல். ஒரு பொருளும் பிரம்மத்து கயலின்றின்றும் உள்ளதெல்லாம் அகண்டபர பிரம்மம் என்றும் இருமையிலா அப்பிரம்மோ நாமே என்றும் எவ்விதமாம் அகண்டாத்த நிர்ணயத்தை நிர்மலமாம் நிதாக நினக்கின்னஞ் சொல்வேன் நிகழ்த்தியிடும் நிர்ணயமீதுடனே மோக்ஷம் தருவதுவாம் சுக நல்கும் தளர்வை தீர்க்கும் தற்பிரம்மம் தானாக தனிக்க வைக்கும். அந்நியமாயிதுவெனவோர் அணுவும் இல்லை ஆன்மாவே அனவரதம் அழிய உண்மை. பின்னமிலா ஆன்மாவே பிரம்மரூபம்
பிரம்மமதே பிறங்கிய இவ்வான்மரூபம் பன்னியவாரான்மாவு கபினமான பரபிரம்மோ நானெனவே நிச்சயித்யு இன்னல் மிகும் பவபாசம் யாவு நீக்கி எப்போதும் ஏகபர பிரம்மமாவாய் சர்வமென காண்பதெல்லாம் விசாரிக்குங்கால் சத்திய ஞானானந்த பிரம்மமல்லால் ஒரு சிறிதும் வேறில்லை உளதே போதும் ஓங்குச்சிதாகாசபர பிரம்மம் ஒன்றே இருமையிலா பிரம்மமதே நின் சொரூபம் இதிலிரையும் ஐயமில்லையாதலாலே சர்வமுமே பிரம்மம் என்றும் அது நான் என்றும் சங்கையற பாவித்து சாந்தனாவாய் சத்திய ஞானானந்த பிரம்மனானே சகல பரிபூரணமாம் பிரம்மனானே நித்திய மங்களமான பிரம்மனானே நிர்மலமாய் நிறைந்த பர பிரம்மனானே அஸ்தமுரா அகண்ட பர பிரம்மனானே அத்வைத்தமான பர பிரம்மனானே சுத்தமதாம் பர பிரம்மனானே என்று சுகமுறவே பாவித்து சோர்வு தீர்வாய் ஆனந்த கனமான பிரம்மனானே அஜான லேசமிலா பிரம்மனானே தானந்த முரத பர பிரம்மனானே தத்துவமாய் தனித்த பர பிரம்மனானே வானம் தன்னிகரான பிரம்மனானே வரம்பற்ற வஸ்துவதாம் பிரம்மனானே மோனம் தன்னிலையான பரனான் என்றே மோகமர பாவித்து முக்தனாவாய் சந்ததமும் சாந்தபர பிரம்மனானே சகல விலக்ஷணமான பிரம்மனானே சிந்தை முதல் சரியாத பிரம்மனானே சின்மாத்திர வடிவான பிரம்மனானே துவந்தமுற துரிய பர பிரம்மனானே துரியத்தும் அதித பர பிரம்மனானே பந்தமுறா பர பிரம்மனானி என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் சங்கல்பம் சற்றுமிலா பிரம்மனானே சந்தோஷ விதனமிலா பிரம்மனானே மங்குற்ற மாயையிலா பிரம்மனானே மகதத்வமாதியிலா பிரம்மனானே இங்குற்ற தேவயுமிலா பிரம்மனானே ஏக பரிபூரணமாம் பிரம்மனானே பங்கற்ற பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் சர்வமுமாய் நிறைந்த பர பிரம்மனானே சமமாக செறிந்த பர பிரம்மனானே கர்ம முதல் கலவாத பிரம்மனானே காலமுதற் கெட்டாத பிரம்மனானே திரிபுட்டியதொன்றுமிலா பிரம்மனானே திடசத்தா மாத்திரமாம் பிரம்மனானே பரசிவமாம் பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் சாசுவதமான பர பிரம்மனானே சம்சாரலேசமிலா பிரம்மனானே மாசணுவும் மறுவாத பிரம்மனானே மகத்துக்கும் மகத்தான பிரம்மனானே ஆசிலகண்டாகார பிரம்மனானே ஆதிமுடி அற்ற பர பிரம்மனானே பாசமுரா பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் புராதனமாய் பொருந்து பர பிரம்மனானே பூரணமாய் செறிந்த பர பிரம்மனானே நிராமயமாய் நிறைந்த பர பிரம்மனானே நிர்குணமாய் நின்ற பர பிரம்மனானே ராப்பகலேதொன்றுமிலா பிரம்மனானே இருளொளி மற்றவையுமிலா பிரம்மனானே பராத்பரமாம் பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் கல்பிதமாம் உபாதியிலா பிரம்மனானே களங்கமிலா உணர்வான பிரம்மனானே தத்பத லட்சியமான பிரம்மனானே தொம்பத லட்சியமான பிரம்மனானே அல்பமிலா ஐக்கியமாம் பிரம்மனானே அகண்டார்த்தமான பர பிரம்மனானே பற்பலவாம் வேதமிலா பரனான் என்றே பாவித்து பாவித்து பரமையாவாய் சண்மயமாய் நின்ற பர பிரம்மனானே சதானந்தமான பர பிரம்மனானே சின்மயமாய் நின்ற பர பிரம்மனானே சிதாகாசமான பர பிரம்மனானே தன்மயமாய் நின்ற பர பிரம்மனானே தனக்கயலோர் அணுவுமிலா பிரம்மனானே பன்மையுரா பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் சங்கமிலா அசங்க பர பிரம்மனானே சலனமிலா அச்சல பர பிரம்மனானே மங்களூரா நிமல பர பிரம்மனானே
மாறுபடா நித்திய பர பிரம்மனானே எங்குமுள ஏக பர பிரம்மனானே எவையுமில்லாதுள்ள பர பிரம்மனானே பங்கமுற பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் சப்தமுதற் கெட்டாத பிரம்மனானே ஜெகமெவையும் கெட்டாத பிரம்மனானே மத்த மனோமருவாத பிரம்மனானே மாசற்ற தெளிவான பிரம்மனானே சுத்தமன தெளிவான பிரம்மனானே சுயஜோதி ஒளியான பிரம்மனானே பத்தமிலா பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் நிராபரணமான பர பிரம்மனானே நித்திய பரிசுத்த பர பிரம்மனானே சராச்சரமோரணுவுமில்லா பிரம்மனானே ஜெகஜீவ பரங்களிலா பிரம்மனானே தராதரமில் சமமான பிரம்மனானே தான் தானாய் தனித்த பர பிரம்மனானே பராபரமாம் பரபிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமையாவாய் நிரந்தரமாய் பாவனையே செய்ய வேட்டால் நிலையற்ற மனத்தினுடைய விகல்பம் தீராது திரிந்ததையும் மனதினுடைய விகல்பம் தானே தீராத பவமெனவே தோன்றுதன்றோ பரிந்துனிதம் பாவித்து மனோவிகல்பம் பற்றறவே தீராதோர்க்கெவ்விதத்தால் பொருந்தியதன் சொருப நிலை புறையொன்றின்றி பூரணமாய் புத்தி தனில் பொருந்தும் சொல்லாய் தன் சொருப நிலை மறுவாதலை ஒருக்கு தளர்வு தரும் பவபந்தம் தவிர்வதெங்கண் என் செய்யினோ சொருப நிலை இசையாதோர்க்கு ஹீனமுறும் பவபந்தம் இரவாதென்றும் சஞ்சலமில் பாவனையே செய்வோருக்கு சலமனதின் விகல்பமெல்லாம் தவிர்வதாலே அஞ்சனமாவரண விக்ஷேபங்கள் அனைத்துமிலா சொருப நிலை அணுகுமன்றே ஆதலினால் அனவரதம் அபியாசிக்கு அகண்டபர பாவனையால் மனோவிகல்பம் பேதமெல்லாம் அடைவாக பெயர்த்த போதும் பிரிவற்ற சொருப நிலை பொருந்த வேண்டும் ஓதிய இப்பாவனையும் விசாரமற்றோர்க்கு ஒரு காலம் உள்ளத்தில் ஒதிக்க மாட்டாது பாதகமாம் அவிச்சார பகையால் அன்றோ பவக்கடலில் வீழ்ந்தவரும் பதைக்கின்றாரால் அறிவற்ற அவிச்சாரம் அஜானத்துக்கு ஆலயமாய் அனந்தவித அறந்தை நல்கும் கரையற்ற ஞானத்தை கண்ணில் காட்டா கடக்க உணா கற்பனையே காட்டுவிக்கும் நிறைவுற்ற சொருபத்தில் நிலைக்க ஓட்டா நிகில மகா பீதிக்கும் நிகழ்வித்தாம் செறிவுற்ற சங்கல்ப விகல்பமாதி சித்த விகாரங்களெல்லாம் க்ஷணத்தில் சேர்க்கும் பலவிதமாய் பகர்ந்த அவிச்சாரம் தான் பவக்கடலில் யாவரையும் மூழ்குவிக்கும் புலமருவா அவிச்சார நிகராயெங்கும் பொருந்தியிடும் பகையில்லை ஆதலாலே நிலைமருவும் அகண்டபர விசாரம் கொண்டே நிகழ்த்திய இவ் அவிச்சார பகையை வென்று சலனமில்லா பாவனையால் அகண்ட போதம் சார்ந்தவனாய் சன்மாத்திர சொருபமாவாய் அகண்டபர விசாரந்தான் ஏதமென்னில் அகமாரிங் உலகாரிங்குள்ளதேது புகன்ற பரமார்த்தமெதாம் என்று வண்ணம் பூரணமாம் சத்குருவை குறித்தூசாவி அகம் பிரம்மம் ஜகம் பிரம்மம் எங்கும் உள்ள தகண்ட பர பிரம்மம் அதே உண்மை என்று தகும் பிரம்ம நிர்ணயமே வேதாந்தத்தால் தவிராது செய்வது தான் விசாரமாமே சத்குருவின் சந்நிதியில் ஓர்ந்த வண்ணம் சாதுக்கள் சகவாசம் செய்தங்கங்கே நிர்குணமாம் பரபிரம்ம சொருபந்தானே நிகிலமுமாம் அதுவே நாம் அதுவே உண்மை அக்ஷரமாம் பிரம்மம் அதே வேதாந்தங்கள் அனைத்துக்கும் பொருளாகும் என்று வண்ணம் தக்க பர நிர்ணயமே திருடமாய் செய்தல் தளவையெல்லாம் தவிர்க்கின்ற விசாரமாமே பன்னியவாறொந்த பரம் பொருளைத்தானே பரவியதன் சங்கையெல்லாம் தீரும் வண்ணம் அந்நியர்கள் ஆறுமிலா ஏகாந்தத்தில் அசையாமல் இருந்து மனதொருமையோடே மண்ணு பர பிரம்மமதானாமிதாகும் மயக்கமுறும் உலகிதுவாம் உண்மை ஈதென்று உன்னு பல யோகத்தால் சிந்தை பண்ணி உரமாக உறுதி செயல் விசாரமாமே அறிவுற்ற விசாரந்தான் அஜானத்தை
ஹதம் செய்யும் மறந்தையெல்லாம் அடைவாய் தீர்க்கும் மறுவற்ற ஞானத்தை மதியில் சேர்க்கும் மயக்கமுறு கற்பனைகள் அனைத்தும் மாய்க்கும் நிறைவுற்ற சொரூபத்தில் நிலைக்க வைக்கும் நீக்க ஒன பவபீதி அனைத்தும் நீக்கும் செறிவுற்ற ஆபத்தை சம்பத்தாக்கும் சித்த விகாரங்கள் எல்லாம் சிதைக்கும் அன்றே சோதித்த பரபிரம்மம் எல்லாம் என்றும் சுத்தமதாம் பரபிரம்மம் அது நாம் என்றும் சாதித்த விசாரமிகும் சாது கட்கே சாற்று பர பாவனை தான் சார்வதல்லால் தீதுற்ற தேகாதி நாமே என்றும் திருஷ்யமாம் ஜெகமுதலீதுண்மை என்றும் கோதுற்ற அபிச்சாரம் மேலிட்டோர்க்கு குறைவற்ற பாவனை எவ்விதமாய் கூடும் ஆதலினால் விசாரித்த தீரருக்கே அலைமனது பாவனையில் வசமாய் நிற்கும் தீதணுக பாவனையால் மனோவிகல்பம் தினத்துக்கு தினமடைவாய் தீரும் தீர்ந்த போதுபர பிரம்மத்தின் சாட்சா்காரம் பூரணமாய் பொருந்தியிடும் பின்னவற்றால் கோதுமிகும் பவபந்தம் மனித்து நீங்கி குறைவற்ற மோட்ச சுகம் கூடுமன்றே பரமார்த்தமான பர பிரம்மத்தின் கண் பலவிதமாய் தோற்றிய இஜ்ஜகஜீவாதி விரிவான பேதமெல்லாம் விசாரிக்குங்கால் விமல பர பிரம்மமலால் வேறே என்று சர்வான்மாவான பர பிரம்மம் ஒன்றே சந்ததமும் சலியாமல் இருப்பதாலே ஸ்திரமான பரபிரம்மம் அது நான் என்றே திருடமாக பாவித்து தியக்கம் தீர்வாய் ஆவதென்றும் அமர்வதென்றும் ஆய்வதென்றும் அயன் ஹரியோர் ஹரன் என்றும் அவித்யை என்றும் ஜீவன் என்றும் சித்தம் என்றும் பந்தம் என்றும் சித்திரமாஞ்சகத் என்றும் ஈசன் என்றும் ஓவலொரும் மாயை என்றும் ஒன்றுமில்லை உள்ளதெல்லாம் அகண்ட பர பிரம்மம் தானாம் பாவனமாம் பரபிரம்மம் அது நான் என்றே பாவித்து பாவித்து பரமேயாவாய் ஸ்ருதி என்றும் ஸ்மிருதி என்றும் நூல்கள் என்றும் சூக்ஷ்மமாம் வேதாந்த நூல்கள் என்றும் கருதுமிதி காசம் என்றும் புராணம் என்றும் காமிகமே முதலிய ஆகமங்கள் என்றும் ஒருமை என்றும் இருமை என்றும் ஒன்றுமில்லை உள்ளதெல்லாம் அகண்ட பர பிரம்மம் தானாம் பரவிய அப்பர பிரம்மோ நானே என்று பாவித்து பாவித்து பரமேயாவாய் தேக முதல் திருஷ்யமே அனான்மாவென்றும் திருக்குருவே நின்னுடைய ஆன்மா என்றும் ஏகமதாம் பரபிரம்மோ நீயே என்றும் எப்போதும் அதுதானே நானே என்றும் சோகமுறா குறவன் என்றும் சீடன் என்றும் சுத்த பர ஞானம் என்றும் தோற்றமெல்லாம் பாகமுறா பரமேயாம் அது நான் என்றே பாவித்து பாவித்து பரமேயாவாய் வகுப்புற்ற பஞ்சவித மூர்த்தி என்றும் வகுத்த அவர் பஞ்சவித கிருத்தியம் என்றும் மிக பற்று நாகநரகங்கள் என்றும் மேவியிடும் கைலை முதல் உலகம் என்றும் தொகுப்புற்ற ஜீவபர ஜகங்கள் என்றும் தோற்றிய இப்பலவிதமாம் தோற்றமெல்லாம் பகுப்பற்ற பரமேயாம் அது நான் என்றே பாவித்து பாவித்து பரமேயாவாய் கந்த முதல் பலவிதமாம் புலன்கள் என்றும் ககன முதல் பஞ்சமகாபூதம் என்றும் தொந்தமுறும் காரிய காரணங்கள் என்றும் தொடர்புற்ற போகம் என்றும் மோட்சம் என்றும் இந்த விதம் சித்தத்தின் விகல்பமாக இலங்கிய இவ்வனந்தவித பேதமெல்லாம் பந்தமுறா பரமேயாம் அது நான் என்றே பாவித்து பாவித்து பரமேயாவாய் சித்தமலால் பிரபஞ்சம் என்றுமில்லை சித்தந்தான் பிரபஞ்சம் எனவே தோன்றும் சித்தமலால் சம்சாரம் என்றுமில்லை சித்தந்தான் சம்சாரம் எனவே தோன்றும் சித்தமதை சோதிக்கில் சித்தையாகும் சித்தான சித்தமதே சிவமாய் நேர்க்கும் சித்தமேல சின்மயமாம் சிவனான் என்றே சிந்தித்து சிந்தித்து சிவமேயாவாய் மனதையலால் ஜெகமுதலோர் அணுவுமில்லை மனததுவே ஜெகமுதலாய் தோன்றா நிற்கும் சொனமனது சங்கல்ப வடிவையாகும் சோதிக்கில் சங்கல்பம் சித்தாய் தீரும் மனதினுடைய சங்கல்பம் சித்தாய் தீரின் மனததுதான் சின்மயமாம் சிவமேயாகும் ஜனனமிலா சின்மயமாம் சிவனான் என்றே சிந்தித்து சிந்தித்து சிவமேயாவாய்
சின்மயமாம் என்னிடையே மனதுதித்து சின்மயமாம் என்னிடையே மற்றிருந்து சின்மயமாம் என்னிடையே அடங்கலாலே சின்மயமாம் என்னையலால் மனதே இல்லை சின்மயமாம் என்னையலால் மனதில்லாதால் சின்மயமாம் என்னையலாதவையும் இல்லை சின்மயமாம் நான் என்றோம் சிவமே என்றோம் சிந்தித்து சிந்தித்து சிவமேயாவாய் சின்மயமாம் என்னையலால் சங்கல்பத்தின் செயலான ஜெகத்தோற்றம் எவையும் இல்லை சின்மயமாம் என்னையலால் சங்கல்பத்தின் செயலான ஜீவேசராரும் இல்லை சின்மயமாம் என்னையலால் சங்கல்பத்தின் செயலொன்றும் ஒரு காலும் இலவே இல்லை சின்மயமாம் நான் என்றும் சிவமே என்றும் சிந்தித்து சிந்தித்து சிவமேயாவாய் சின்மயமாம் என்னிடையே கனவில் கண்ட ஜெகத்து முதல் எனக் கயலாய் இல்லாததே போல் சின்மயமாம் என்னிடையே நனவில் கண்ட ஜெகத்து முதல் எனக் கயலாய் என்றும் இல்லை சின்மயமாம் நான் தானே என்றும் ஒன்றாய் செறிந்தகில பூரணமாய் சிவமாய் நின்றோன் சின்மயமாம் நானாய் நின்றே சிந்தித்து சிந்தித்து சிவமேயாவாய் பின்னமிலா பரபிரம்மம் எல்லாம் என்றும் பெரிவற்ற பரபிரம்மம் அது நான் என்றும் பன்னியவாரண வரதம் இடைவிடாமல் பாவித்து பாவித்து விகல்பம் தள்ளி அந்நியமில் அகண்டபர ஞானம் பெற்ற அகண்டபரமானந்தம் அனுபவித்து துன்னிய இப்பவதுக்கம் அனைத்தும் தீர்த்து துகளற்ற பரபிரம்ம சொருபமாவாய் ஓரணவும் ஒரு காலும் ஒரு விடத்தும் உணர்வுருவாம் பிரம்மம் அலாதையிலே இல்லை பூரணமாம் பரபிரம்மம் தானே எல்லாம் பூரணமாம் பரபிரம்மம் தானே நீயும் சாரமதாய் சாட்சிய அர்த்தம் யாவும் சத்தியமே சற்றுமிதில் சங்கையில்லை தீரமுறும் புத்தியினால் உரைத்த வண்ணம் திருடமாக தெளிவுற்று தியக்கம் தீர்வாய் ஏகபரிபூரணமாம் பிரம்மம் யாவும் ஏகபரிபூரணமாம் பிரம்மனான் என்று ஊகமுடு நித்தியமாய் பாவிக்கின்றோர் உணர்வுருவாம் பரபிரம்ம வடிவேயாவர் பாகமுரா பரமசிவன் பகந்தவண்ணோ பகுப்பற்ற அகண்டார்த்த நிர்ணயத்தை சோகமர நிதாக நின குறைத்தோமித்தை சொல்வகையே கேட்டுணர்வோர் சுகமே சார்வர் நிகழுமகாலிங்க வடிவாக எங்கோ நிரந்தரமாய் நிறைவுற்ற பரசிவத்தை அகமகமென்றனவரதம் பாவிப்போரே அகமனத்தின் விகல்பமெல்லாம் அடைவை தீர்ந்து விகலமிலா அகண்டபர ஞானம் பெற்று வேறுபட மோட்ச நிலை பெறுவரென்றே அகமருவார் இபமுனிவன் நிதகனு கங்கே அகண்டாத்த நிர்ணயமே அருளி செய்தான் அகில பூரணமான பரம்பொருள் அன்றி இல்லணுவும் அயல் அன்றேனும் நிகிலமும் சச்சிதானந்தமாகிய நிஷ்களங்க பரம்பொருளாமெனும் புகழும் அப்பொருள் நாமெனும் பூரண போதமுற்றவர் முக்தரெனச் சொல்லல் திகழுமானந்த தாண்டவமாடுனம் தேவதேவன் அகண்ட சொரூபமே நம் தேவதேவன் அகண்ட சொரூபமே. ரிபுகீதை 33வது அத்தியாயம். அகண்டான்ம ஞான மகிமை உரைத்தல். இங்கிதுவென்றொரு பொருளும் என்றுமில்லை, யாவையுமே ஆன்மாவுக்கு அபிநமான பங்கமுரா பரபிரம்ம சொரூபமென்றும் பரவிய அப்பரபிரம்மோ நாமே என்றும் துங்கமுறும் அகண்டான்ம ஞானம் தன்னை துகளறவே நிதாக நினக்கின்னம் சொல்வாம். மங்களமாம் பொருளிதனை மகிழ்ந்து கேட்போர் மறித்தீந்த பவக்கடலின் மூழ்காரென்றும். அகமெனுமே பதத்தினுடைய லட்சியார்த்தம் ஆகுணமதுருவான ஆன்மதானே புகழலுறும் பிரம்மபத லட்சியார்த்த பொருளான பரபிரம்ம சொரூபமாகும். விகலமுறா ஆன்மபர ஐக்கியந்தானே விளம்புமகம் பிரம்மாஸ்மி ஆதியான
அகில மகா வாக்கும் தாத்பரியத்தோடே அறிவிக்கும் அகண்டார்த்தம் ஆகும் ஐந்த ஆதலினால் அதிதிடமாய் ஐயமின்றி அகம் பிரம்மம் பிரம்மமகமென்றி வண்ணம் பேதமுறா உறுதியினை பெறுதல் தானே பின்னமிலா அகண்டான்ம ஞானமாகும் ஏதமிலி அகண்டான்ம ஞானத்துக்கிங்கு இணையான ஞானந்தான் எங்குமில்லை மாதவையு அகண்டான்ம ஞானம் பெற்றோர் மரித்தென்றும் பிறவியுறார் மகேசன் ஆணை அகம் பிரம்மம் என்றுரமான்ம ஞானோ ஆக்கை முதல் அகமென்னோ மயக்கும் தீர்க்கும் அகம் பிரம்மம் என்றுரமான்ம ஞானோ அகண்டபர பூரணமாம் பிரம்மமாக்கும் அகம் பிரம்மம் என்றுரமான்ம ஞானோ அனந்தவித அறந்தையலாம் மதம் செய்விக்கும் அகம் பிரம்மம் என்றுரமான்ம ஞானம் அகண்டபரமானந்தம் அளிக்குமன்றே அகம் பிரம்மா என்றுரமான்ம ஞானம் அலைவுற்ற சித்தத்தின் தியாகமாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானம் அலைவற்ற மனோநாச வடிவமாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானோ அநாதிபவ பந்தமெல்லாம் தொலைப்பதாகும் அகம் பிரம்மம் என்றுரமான்ம ஞானம் அகண்டபர மோட்சத்தை அளிப்பதாமே அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானோ அத்தியந்த உத்தமமாம் யோகமாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானோ அழுக்கற்ற சுயஞ்சோதி சுபாவமாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானம் அஜ்ஞான இருளையெல்லாம் அழிப்பதாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானம் அநேகவித பீதியெல்லாம் ஒழிப்பதாமே அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானோ அநேக மகா பாவமெல்லாம் அழிப்பதாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானோ அனந்தவித அறத்துக்கும் அதிதமாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானோ அதிசயமாம் மங்களமே அளிப்பதாகும் அகம் பிரம்மோ என்றுரமான்ம ஞானோ அநேகவித அமங்களமும் தொலைப்பதாமே அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அதிதிருடமாம் விவேகத்தால் ஜனிப்பதாகும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ ஆசிரியன் கருணையினால் கிடைப்பதாகும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அனவரதம் பழக்கத்தால் உறப்பதாகும் அகம் பிரம்மம் என்றுணரும் ஆன்ம ஞானம் அகண்ட சிவன் கருணையினால் நிலைப்பதாமே அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே அழுத்தமாகும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே சுகம் செய்விக்கும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே துன்பம் தீர்க்கும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே சகஜமாமே அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே விகல்பம் நீக்கும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே களங்கம் தீர்க்கும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே அச்சலமாகும் அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அபியாசம் செய்யவே சமாதியாமே அகம் பிரம்மோ என்றுணரும் ஆன்ம ஞானோ அனவரத அபியாசிக்கே உரமாய் நிற்கும் அகம் பிரம்மோ என்றுரமாம் ஆன்ம ஞானோ அத்தியாசம் அனைத்தையுமே நாசம் செய்யும் அகம் பிரம்மோ என்றுரமாம் ஆன்ம ஞானோ அசஞ்சலமாம் சித்த ஜெயம் தருவதாகும் அகம் பிரம்மோ என்றுரமாம் ஆன்ம ஞானம் அயலிலகண்டாகார சுபாவமாமே அகம் பிரம்மோ என்றுரமாம் ஆன்ம ஞானோ அகங்களெல்லாம் தவிந்தோர்க்கே எளிதாயெய்தும் அகம் பிரம்மோ என்றுரமாம் ஆன்ம ஞானோ அறங்களெல்லாம் குவிந்தோர்க்கே இனிதாய் தோன்றும் அகம் பிரம்மோ என்றுரமாம் ஆன்ம ஞானோ
அதிசயமாம் பொருளையெல்லாம் அதிசயிக்கும் அகம் பிரம்மா என்றுரமாமான்ம ஞானம் அகண்ட சிவன் ஆதி அனுபூதியாமே. கல்பிதமான்மாவில் காண்பதெல்லாம் களங்கமில அதிஷ்டான ஆன்மாவன்றே. அற்பமும் அவ்வான்மாவு கையிலே இல்லை அகண்ட பரிபூரண பவ்வான்மாவானான். தத்பத லட்சியமான பிரம்மென்றே தான் உணரும் அகண்டான்ம ஞானத்துக்கிங்கு ஒப்பதுவாய் ஒன்றுமில்லை மற்றதற்கிங்கு ஒப்பானதவ்வான்ம ஞானம் தானே. அகம் பிரம்மம் பிரம்மமகமெல்லாம் என்று அதிதிடமாம் அகண்டான்ம ஞானத்துக்கு தகும் பயனவ் அகண்டான்ம சொரூபமான தானன்றி தகும் பயன் மற்றொன்றுமாக புகழ்ந்திடுமிவ் அகண்டான்ம ஞானம் தன்னின் பூரணமாம் மகிமை தன்னை புகழ்வதற்கு ஜகந்தனீனம் மகேசனலால் யாவர் வல்லோர் சர்வஜானவனையலாதாருமுண்டோ. அகம் பிரம்மோ என்றுரமாய் விஸ்வாசத்தோடு அறிவுற்ற அகண்டான்ம ஞானத்துக்கு ஜெகந்தனிலே ஜனித்திலும் ஒப்பொன்றில்லை ஜனித்தினி மேல் வருவதிலும் ஒப்பொன்றில்லை. அகம் பிரம்மோ என்றுரமாய் நிச்சயித்தோர்க்கு அவ்வுரமாம் நிச்சயமே அனந்த கோட்டி. மகந்தவனல் தீர்த்தமோடு ஸ்நானம் சேவை மற்றவையும் இதிலணுவும் மயக்கமில்லை. அகம் பிரம்ம நிச்சயமே தேவ பூஜை அகம் பிரம்ம நிச்சயமே தெய்வ தியானம் அகம் பிரம்ம நிச்சயமே ஜபதபங்கள் அகம் பிரம்ம நிச்சயமே அறங்கள் யாவும் அகம் பிரம்ம நிச்சயமே அகண்ட தியானம் அகம் பிரம்ம நிச்சயமே அகண்ட யோகம் அகம் பிரம்ம நிச்சயமே அகண்ட ஞானம் அகம் பிரம்ம நிச்சயமே அகண்ட மோக்ஷம். அலைமனதின் சலனத்தால் சாட்சாத்தாக அகண்டான்ம அனுபூதி அணுகாதாகில் சலமனதின் விகல்பமெல்லாம் தீரு மட்டும் சர்வான்ம பாவனையே செய்ய வேண்டும். உலைமனது பாவனையே செய்வதற்கு உதவாமற் பலவிதமாய் சலிக்குமாகில் சலனமுறா அகண்டான்ம விஷயமான சப்தத்தை வச்சனத்தால் உரைக்கலாமே. வச்சனத்தால் சப்தத்தை உரைப்பதற்கோர் வருத்தமில்லை ஆதலினால் அசக்தரெல்லாம் நிஜ வடிவின் பாவனையின் மனது நின்று நிச்சலமாய் அனுபூதி நிலைக்கும் மட்டும் பிசகரவே சர்வமுமே பிரம்மம் என்றும் பிரம்மம் அதே நான் என்றும் நான் அதென்றும் அச்சலமதாம் அகண்டான்ம சொரூபம் தன்னை அறிவிக்கும் சப்தத்தை உரைக்க வேண்டும். சாசுவத அனுபூதி அன்றி வாக்கால் சர்வமுமே பிரம்மெனச் சாற்றினாலும் மாசரவே அயமேதங்கோடி செய்த அவ்வரமோர் நிமிஷத்தில் அடையலாமே. மாசரவே அகம் பிரம்மம் என்றுரைத்தால் மகாமேரு தான பலன் மறுவலாமே. நேசமுடன் பிரம்மமகம் என்றுரைத்தால் நிறைந்த புவி தான பலன் நேரலாமே. பிரம்மமகம் அகம் பிரம்மம் என்று வண்ணம் பெரியாத நிச்சயமோடிருப்பதற்கு சர்வவித உலகத்தும் சாரப்பட்ட சகல பொருள் தானமும் ஓரிடை என்று பிரம்மமகம் அகம் பிரம்மம் என்று வண்ணம் பிரியாத பாவனையோடிருப்பதற்கிங்கு ஒரு சுகமும் ஒரு காலும் ஈடு என்றங்கு ஒன்றியவ சுகத்து கச்சுகமை ஈடாம். சர்வமுமே பிரம்மம் என்றும் அது நான் என்றும் சந்தப்தம் நான் அதுவென்றும் நிச்சயித்த உரமருவி இருப்பவர் கோடியாடும் உத்தமமாம் தீர்த்தமில்லை ஸ்நானமில்லை தர்மமில்லை கர்மமில்லை பக்தி இல்லை தனக்கயலாய் செய்யும் செயலோர் அனுபவமில்லை. பிரம்மெல்லாம் என்று ரமாமதித்திருக்கும் பெருமையினும் பின்னவையும் அதிகம் உண்டோ. ஆதலினால் கனவிலுமே பிரம்மத்துக்கிங்கு அந்நியமாய் அணுவேனும் உள்ளதென்னும் பேதமுறும் புத்தியினை தூர தள்ளி பிரம்மெல்லாம் அதுவே நான் அதென்றே
சாதகமாம் உறுதியினை திருடப்படுத்தி சந்ததமும் பாவித்து சலனமின்றி ஆதிமுடி ஒன்றுமிலா அகண்டாகார அனுபூதி அடைந்தந்த மயமேயாவாய். அகமென்றும் நித்யபர பிரம்மமானோன், அகமென்றும் சுத்தபர பிரம்மமானோன், அகமென்றும் புத்தபர பிரம்மமானோன், அகமென்றும் முக்தபர பிரம்மமானோன், அகமென்றும் அச்சலபர பிரம்மமானோன், அகமென்றும் அசகபர பிரம்மமானோன், அகமென்றும் அகண்டபரம் ஆனோன் என்றே அனவரதம் பாவித்தம் மயமேயாவாய். அகமென்றும் சண்மயமாம் பிரம்மமானோன், அகமென்றும் சாசுவத பிரம்மமானோன், அகமென்றும் சின்மயமாம் பிரம்மமானோன், அகமென்றும் சிதகார பிரம்மமானோன், அகமென்றும் நிர்மலமாம் பிரம்மமானோன், அகமென்றும் நிரகார பிரம்மமானோன், அகமென்றும் அகண்டபரம் ஆனோன் என்றே அனவரதம் பாவித்தம் மயமேயாவாய். சகல பரிபூரணமாம் பிரம்மனானே, சங்கல்ப விகல்பமுற பிரம்மனானே, துகளனவும் தொடராத பிரம்மனானே, துவைத்தமில தூயபர பிரம்மனானே, நிகழ்ச்சிதாகாச பர பிரம்மனானே, நிரந்தரமாய் நிறைந்த பர பிரம்மனானே, அகமருவா அகண்டபர பிரம்மனான் என்று அனவரதம் பாவித்தம் மயமேயாவாய். சத்திய சேத் சுககணமாம் பிரம்மனானே, சலனமுரா சாந்தபர பிரம்மனானே, நித்திய நிர்குணமான பிரம்மனானே, நிர்திசையானந்தபர பிரம்மனானே, சுத்தபர தத்துவமாம் பிரம்மனானே, சுதசித்தமான பர பிரம்மனானே, அத்வைத அகண்டபர பிரம்மனான் என்று அனவரதம் பாவித்தம் மயமேயாவாய். சமமதுவாம் பரபிரம்மம் மானோனானே, சங்கமிலா பரபிரம்மம் மானோனானே, மமதயுரா பரபிரம்மம் மானோனானே, மகத்தான பரபிரம்மம் மானோனானே, விமலமதாம் பரபிரம்மம் மானோனானே, விகாரமுரா பரபிரம்மம் மானோனானே, அமலமதாம் பரபிரம்மம் மானோனான் என்று அனவரதம் பாவித்தம் மயமேயாவாய். விநாசமுரா பரபிரம்மம் மானோனானே, விபுவான பரபிரம்மம் மானோனானே, சனாதனமாம் பரபிரம்மம் மானோனானே, சத்தான பரபிரம்மம் மானோனானே, மனாதியிலா பரபிரம்மம் மானோனானே, மாயையிலா பரபிரம்மம் மானோனானே, அனமயமாம் பரபிரம்மம் மானோனான் என்று அனவரதம் பாவித்தம் மயமேயாவாய். சன்மாத்திரமான பரபிரம்மமல்லால் ஜீவநிலை ஈசநிலை ஜெகத்துமில்லை. சன்மாத்திரமான பரபிரம்மம் தானே, சந்ததமும் தான் தானாய் தனித்த வஸ்து. நன்மாத்திரமான பரபிரம்மமீதே நானெனவே நன்றாக நிச்சயித்து, தன்மாத்திரமான பரபிரம்மம் தானாய் தனித்தனுவும் தளர்வின்றி சுகித்திருப்பாய். சர்வமுமே ஆன்மாவு கபினமான சத்திய சித் சுககணமாம் பிரம்மென்றும், இருமையிலா பரபிரம்மோ நானே என்றும், யானந்த பரபிரம்மோ தானே என்றும், ஒருமை தரும் பாவனையே செய்ததாலே உள்ளத்தின் விகல்பமெல்லாம் ஒருங்கே தள்ளி, நிர்மலமாம் அகண்டான்ம போதம் பெற்று நீயாய் நின்றென்றும் சுகித்திருப்பாய். அகில பரிபூரணமாம் என்னிடத்தில் அயலனவே கல்பிதமாம் உபாதியெல்லாம், திகழ்வுறவே விசாரிக்கில் எனக்கு வேறாய் திலமளவும் இளையனவே நேதி பண்ணி, இகழ்வரவே மிஞ்சிய நான் பிரம்மென்றே இருமையிலா அகண்டான்ம போதம் பெற்றோர், சுககனமாம் பரபிரம்ம வடிவேயாவர் சொல்லியது சத்தியமே சங்கையில்லை. இந்த விதம் யாவருமே ஒய்யும் வண்ணம் இணையற்ற அகண்டான்ம ஞானம் தன்னின், அந்தமிலா மகிமை தனை அகண்ட ஈசன் அருளியவா நிதாக நினக்கருளி செய்தோம்.
துவந்தமெல்லாம் தொலைப்பதுவாம் இவ்வர்த்தத்தை துகளற்ற மனதுடனே தொடர்ந்து கேட்போர் பந்தமர அகண்டான்ம போதம் பெற்று பங்கமிலா பரபிரம்ம வடிவாய் நிற்பர். துரகமதன் கோடனவே வெறும் பொய்யான துறக்க முதல் துச்ச சுக திச்சை மேவி கர்ம முதல் செய்வதனால் வீணாய் காலம் கழியாமல் மறைமுடியின் கருத்தையோர்ந்து சிரவணமே முதலியதால் அகண்டமான சிவவடிவை உணர்பவரே முக்தரென்று நிர்மலமாய் ரிபமுனிவன் நிதகனுக்கு நிமலான்ம ஞானத்தை நிகழ்த்தினானால் இயல்பிலாத உபாதிகள் யாவையும் இல்லை இல்லை என்றிவ்விதோ நேதி செய்து அயலில் ஆன்ம பறைக்கியம் அறிந்திடும் ஆன்ம ஞானம் அடைந்தவர் என்றுமே பயமிலா பரமான்ம ஸ்வரூபமாய் பங்கமின்றே இருப்பரெனச் சொல்லல் மாயலிலானந்த தாண்டவமாடுனம் மாசிலீசன் அகண்ட ஸ்வரூபமே நம்மாசிலீசன் அகண்ட ஸ்வரூபமே. ரிபுகீதை 34வது அத்தியாயம். சகலமும் பிரம்மம் என்றும் ஆன்மாவே சகலமும் என்றும் கூறி அகம்பிரம்ம நிச்சயத்தின் மகிமை உரைத்தல். நிதாக நினக்கின்னமும் அவ்வகண்டார்த்தத்தின் நிர்ணயமே நிலைத்திட இவ்வோத்தில் சொல்வாம். அதாரணத்தின் அத்தியந்தம் குஹ்யமாகும் அதிசயமாம் அனைத்தினுமே அதிகமாகும். சதானந்த கனமான அகண்டார்த்தத்தின் சாரத்தை சாற்றிய இவ்வோத்திலுள்ள நிதாகினும் ஓர் கவியேனும் கேட்டோணர்ந்தோர் இன்னலெல்லாம் மிகந்துடனே முக்தராவர். இதுவெனவே திருஷ்யமாய் காண்பதெல்லாம் எங்கும் உளதற்கான பிரம்மம் தானாம். ஸ்திதமருவா சித்தத்தால் திருஷ்யம் போல் திகழினுமே விசாரிக்கில் திருக்கேயன்றி அது இதுவென்றன்னியமாய் அணுவுமில்லை. அறிவினிடை காண்பதெல்லாம் அறிவுதானே விதம் விதமாய் விளங்கியிடும் தரங்கமாதி விசாரிக்கில் வாரியலால் வேறேயுண்டோ. ஆதலினால் அறிவையலால் அணு ஒன்றேனும் அது இதுவென்றன்னியமாய் எங்குமில்லை. ஓதிய இவ்வறிவுருவாம் பிரம்மமல்லால் உலகில் உள்ள விவகாரம் ஒன்றுமில்லை. போதகனமான பர பிரம்மமல்லால் பொருந்தியிடும் ஜீவபர ஜெகத்தே இல்லை. ஆதிமுடி ஒன்றுமில்லாத கண்டமான அறிவொருவாம் பரபிரம்மம் தானே எல்லாம். சன்மாத்திர காரியமான் ஜெகஜீவாதி சகலமுமே சன்மாத்திர பிரம்மமல்லால் தன்மாத்திர பிரம்மத்து கையிலே என்று தத்துவமாய் நவில்கின்றோம் சங்கையில்லை. சன்மாத்திரமான பர பிரம்மதானே சந்ததமோ நமது நிஜ சொரூபமாகும். தன்மாத்திரமான பர பிரம்மமீதே தயங்கு ஜக முதலவற்றின் நிஜ சொரூபம். நிகழ்மறிவான பர பிரம்மமல்லால் நீயுமில்லை நானுமில்லை யாருமில்லை. திகழுமறிவான பர பிரம்மமல்லால் தேக முதல் திருஷ்யமான் திரளே இல்லை. சகஜ அறிவான பர பிரம்மமல்லால் சத்துமில்லை அசத்துமில்லை சதசத்தில்லை. பகரும் அறிவான பர பிரம்மமல்லால் பரஜீவ ஜெகங்களெனும் பகுப்பே இல்லை. துலங்கியிடும் அறிவான பிரம்மமல்லால் துவைத்தமில்லை அத்வைத்தம் தானுமில்லை. இலங்கியிடும் அறிவான பிரம்மமல்லால் இருளுமில்லை ஒளியுமில்லை வெளியுமில்லை. மலங்கலவா அறிவான பிரம்மமல்லால் மகத்துமில்லை அணுவுமில்லை மற்றொன்றில்லை. கலங்கலுரா அறிவான பிரம்மமல்லால் கல்பித்தமாய் காண்கின்ற தேவையுமில்லை. உளங்கலவா உணர்வான பிரம்மமல்லால் உடலுமில்லை உயிருமில்லை உலகுமில்லை. களங்கமுறா உணர்வான பிரம்மமல்லால் காரிய காரணமாக எவையுமில்லை. விளங்கியிடும் உணர்வான பிரம்மமல்லால் வேதிய வேதனமாக எவையுமில்லை.
துளங்கியிடும் உணர்வான பிரம்மமல்லால் துவைத்தமெனும் தோற்றமொரு காலுமில்லை. மாரணமில் அறிவான பிரம்மமல்லால் மாயையிலை அவித்யிலை மற்றொன்றில்லை. ஜீரணமில் அறிவான பிரம்மமல்லால் ஜீவநிலை ஈசநிலை ஜெகத்துமில்லை. பூரணமாம் அறிவான பிரம்மமல்லால் பொய்யுமிலை மெய்யுமிலை பிரிதொன்றில்லை. காரணமாம் அறிவான பிரம்மமல்லால் காரியமாய் காண்கின்ற தேவையுமில்லை. பேதமுறா அறிவான பிரம்மமல்லால் பேதிக்கும் பந்தமில்லை மோட்சமில்லை. ஜோதிமிகும் அறிவான பிரம்மமல்லால் சுகதுக்க முதலியதோர் அணுவும் இல்லை. ஏதமுறா அறிவான பிரம்மமல்லால் இல்லையென இயம்பிய சொல்லுமில்லை. ஆதிமுடி ஒன்றுமில்லாத கடமான அறிவுருவாம் பரபிரம்மம் தானே எல்லாம். இதுவெனவே இலங்குவதும் பிரம்மரூபம், யானெனவே இலங்குவதும் பிரம்மரூபம். அதுவெனவே அறிவதுவும் பிரம்மரூபம், அயலெனவே அறிவதுவும் பிரம்மரூபம். ஸ்திதமெனவே தெரிவதுவும் பிரம்மரூபம், ஸ்திரமலதாய் தெரிவதுவும் பிரம்மரூபம். எதுவெனவே தெரிவதுவும் பிரம்மரூபம், எப்போதும் எல்லாமும் பிரம்மரூபம். ஏகமென தோற்றுவதும் பிரம்மரூபம், இருமையென தோற்றுவதும் பிரம்மரூபம். ஆகமென தோற்றுவதும் பிரம்மரூபம், அறிபவனாய் தோற்றுவதும் பிரம்மரூபம். சோகமென தோற்றுவதும் பிரம்மரூபம், சுகமெனவே தோற்றுவதும் பிரம்மரூபம். பாகமர தோற்றுவதும் பிரம்மரூபம், பலவிதமாய் தோற்றுவதும் பிரம்மரூபம். சரமஜரம் யாவையுமே பிரம்மரூபம், சங்கல்ப விகல்பமெல்லாம் பிரம்மரூபம். பரமபரம் யாவையுமே பிரம்மரூபம், பிரகிருதி முதல் பகுப்பவையும் பிரம்மரூபம். தரணி முதல் தத்துவமும் பிரம்மரூபம், தாம் பிறரென்றெண்ணுவதும் பிரம்மரூபம். இரவு பகல் இருளொளியும் பிரம்மரூபம், இல்லையுளாதென்பதெல்லாம் பிரம்மரூபம். வேதமொடு ஸ்மிருதிகளும் பிரம்மரூபம், விளம்பும் இதிகாசமெல்லாம் பிரம்மரூபம். ஏதமுறா புராணமெல்லாம் பிரம்மரூபம், எம்பு பல ஆகமமும் பிரம்மரூபம். ஈதையெல்லாம் ஆய்வதுவும் பிரம்மரூபம், இசித்த இதன் பொருளவையும் பிரம்மரூபம். சாதனமாய் செய்வதுவும் பிரம்மரூபம், சாத்தியமாய் பெரும் பயனும் பிரம்மரூபம். சாதன சம்பத்தியுமே பிரம்மரூபம், சத்குருவை சார்வதுவும் பிரம்மரூபம். வேதமுடி சிரவணமும் பிரம்மரூபம், விஸ்தரமாம் மனனமுமே பிரம்மரூபம். சாதகமாம் பாவனையும் பிரம்மரூபம், சமாதியுடன் அனுபவமும் பிரம்மரூபம். ஏதமில்லாதொரு வேடும் பிரம்மரூபம், எப்போதும் எல்லாமும் பிரம்மரூபம். பிரம்மமதே மாயையென தோற்றலாகும், பிரம்மமதே மகேஷனென தோற்றலாகும். பிரம்மமதே சித்தமென தோற்றலாகும், பிரம்மமதே ஜீவனென தோற்றலாகும். பிரம்மமதே ஜெகத்தெனவும் தோற்றலாகும், பிரம்மமதே சகலமுமாய் தோற்றலாகும். பிரம்மமலாதொரு பொருளும் என்றுமில்லை, பிறங்கியிடும் பொருளெல்லாம் பிரம்மம் தானே. பிரம்மமதே மும்மூர்த்தி எனவும் தோன்றும், பிரம்மமதே மூல சிவன் எனவும் தோன்றும். பிரம்மமதே ஐம்பூதம் எனவும் தோன்றும், பிரம்மமதே அனந்த உலகெனவும் தோன்றும். பிரம்மமதே சரச்சரமாய் தோன்றலாகும், பிரம்மமதே சகலமுமாய் தோன்றலாகும். பிரம்மமலாதொரு பொருளும் என்றுமில்லை, பிறங்கியிடும் பொருளெல்லாம் பிரம்மம் தானே. அஜ்ஞான திசையில் ஒரு பிரம்மம் தானே, அனந்தவித ஜீவேச ஜெகத்தை தோன்றும். விஞ்ஞான திசை மறிவில் ஜெகஜீவாதி விரிவதுவே விமலபர வடிவாய் தோன்றும். அஜ்ஞான திசையில் ஒரு ரஜ்ஜு தானே, அரவு முதல் பல வடிவாய் தோன்றினாலும். விஞ்ஞான திசை மறிவில் அவையனைத்தும் விரவும் ஒரு ரஜ்ஜுவலால் வேறேயுண்டோ. ஆதலினால் விசாரமிலா வெறுமுடற்கிங்கு அகண்ட பரிபூரணமாம் பிரம்மம் தானே.
பூத முதல் பல பொருளாய் தோற்றினாலும் பூரணமாய் விசாரித்த தீரருக்கு பேதமென தோற்றியவி தோற்றமெல்லாம் பிரிவற்ற அகண்டபர பிரம்மம் தானாம். மாதவனே இதிலிரையும் ஐயமில்லை, மகேசனெம குறைத்ததிலும் ஐயம் உண்டோ? எப்போதும் ஒரு பொருளும் ஜனிக்கவில்லை, எப்போதும் ஒரு பொருளும் இருக்கவில்லை, எப்போதும் ஒரு பொருளும் இறக்கவில்லை, எப்போதும் ஒரு பொருளும் இலவே இல்லை, எப்போதும் எள்ளளவும் இருமையின்றி ஏகபரி பூரணமாம் பிரம்மம் தானே. எப்போதும் எவ்விடத்தும் இருக்கும் வஸ்து எம்பியது சத்தியமே ஈசன் ஆணை. அகண்ட பரிபூரணமாம் பிரம்மமல்லால் அஜ்ஞான விஞ்ஞானம் எவையுமில்லை. அகண்ட பரிபூரணமாம் பிரம்மமல்லால் அத்தியாசம் மத நீக்கம் எவையுமில்லை. அகண்ட பரிபூரணமாம் பிரம்மமல்லால் அமரு ஜக ஜீவபரம் எவையுமில்லை. அகண்ட பரிபூரணமாம் பிரம்மம் ஒன்றே அனவரதம் அகண்டைக்க ரசமாய் நிற்கும். அகண்ட பரிபூரணமாம் பிரம்மமல்லால் அணுவுமில்லை, அணுவுமில்லை, அணுவுமில்லை. அகண்ட பரிபூரணமாம் பிரம்மம் தானே அனந்தவித ஜீவேச ஜெகத்தனைத்தும். அகண்ட பரிபூரணமாம் பிரம்மம் தானே அனவரதோ நமது நிஜ சொரூபமாகும். அகண்ட பரிபூரணமாம் பிரம்மம் தானே அனவரதம் நினது நிஜ சொரூபமாமே. ஆதியிலா பரபிரம்ம சொரூபம் தானே ஆன்மாவாம் அவ்வான்ம சொரூபம் தானே. பேதமிலா பரபிரம்ம சொரூபமாகும் பிரிவரவே பேசிய வைக்கியம் தானே. ஓதிய வேதாந்த மகா வாக்கியங்கள் ஒருமித்து தெரிவிக்கும் அகண்டார்த்தம் கண். ஆதலினால் அனந்தவித முமுட்சுவெல்லாம் அகம் பிரம்மா நிச்சயமே அடைய வேண்டும். அகிலமுமே பரபிரம்ம மையமில்லை, அதுவே நாம் அணுவும் இதில் ஐயமில்லை. நிகிலமறை பொருளும் இதே ஐயமில்லை, நிகிலர் அனுபவமும் இதே ஐயமில்லை. இகழ்வில் சிவன் சொன்னதும் இதே ஐயமில்லை, எனது அனுபூதியும் இதுவே ஐயமில்லை. அகமுறவே ஆதலினால் முமுட்சுவெல்லாம் அகம் பிரம்ம நிச்சயமே அடைய வேண்டும். பற்பலவாய் பகந்தென்ன சுருங்கச் சொல்லும் பரமார்த்த வசனத்தை பரிந்து கேளாய். கல்பிதமாய் தோற்றியிடும் தோற்றமெல்லாம் களங்கமுற அதிஷ்டான பிரம்மமன்றி. சொல்பமுமே அயலாக இல்லை என்றே சுருதியுடன் ஊகத்தால் நேட்டி பண்ணி. நிர்பயமாய் நிலைத்த பர பிரம்மம் தானே நிதமும் அகம் அகமதுவென்றறிய வேண்டும். சகலமுமாம் இவை வேறு நான் தான் வேறு, சத்பிரம்மம் வேறென்னும் வேத புத்தி. அகிலமுமே அகண்ட பர பிரம்மென்றும் அதுதானே நான் என்றும் நான் அதென்றும். வெகுதிடமாம் அகண்ட பர நிச்சயத்தால் வேறவே எளிதாக நீங்குமன்றி. இகழ்வு தரும் கரமம் உபாசனை சொன்றாலும் ஏம்பிய இப்பேதமதி எளிதாய் நீங்க. ஆதலினால் முமுட்சுவெல்லாம் எளிதையாக அகண்ட பர நிச்சயமே அடைந்தவற்றால் ஓதவோன அனந்தவித பயதுக்கங்கட்கு உற்பத்தி ஸ்தானமதாம் பேத புத்தி. ஈதினை எவ்விதத்திலுமே நீக்க வேண்டும், ஏம்பிய இப்பேதமதி நீக்கம் தானே. பீதியில அபயபத நிஷ்டையாகும் பெந்தமர பெறுகின்ற வீடுமாமே. அகம் பிரம்மம் பிரம்மமகமகமெல்லாம் என்று அகம் பிரம்ம நிச்சயமே அடைந்தோர்கல்லால் ஜெகம்பரணா நீதனவே வேறு வேறாய் சிறுமை தரும் பேதமதி சேர்ந்தோர்க்கெல்லாம். அகண்ட பர பிரம்மமதாய் இருப்பதான அத்வைத மோட்ச நிலை அணுகாதென்றும் புகன்றபடி அகம் பிரம்ம நிச்சயத்தை பொருந்தினரே பூரணமாம் முக்தி சாவர். ஆன்மாவில் கல்பிதமாய் காண்பதெல்லாம் அதிஷ்டான ஆன்மாவு கையிலேயாகாது. ஆன்மாவே அகண்ட பர பிரம்மமாகும், அகண்ட பர பிரம்மமதே ஆன்மாவாகும். ஆன்மாவுக்கு அபின பர பிரம்மம் தன்னை அகம் பிரம்ம விருத்தியினால் அறிந்தே போதும்.
ஆன்மாவுக்கு அபிநபர பிரம்மமாகி அசஞ்சலமாயிருப்பதுவே அகண்ட மோட்சம். ஆன்மாவுக்கு அயலாக அணுவுமில்லை, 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 அணுவுமில்லை. ஆன்மாவில் கல்பிதமாய் காண்பதெல்லாம் ஆன்மாவாம், ஆன்மாவாம், ஆன்மாவேயாம். ஆன்மாவே அகண்ட சிதாகாசமான அத்வைத பரபிரம்ம சொரூபமாகும். ஆன்மாவே அத்தியந்த சாந்தமான அகண்ட பரிபூரணமாம் பிரம்மமாமே. ஆன்மாவே அகண்ட சிவ வடிவமாகும். ஆன்மாவே அருளும் உமாதேவியாகும். ஆன்மாவே அயன் முதலை மூர்த்தியாகும். ஆன்மாவே அவர் சக்தி அனைத்துமாகும். ஆன்மாவே அமரநர திரியக்காகும். ஆன்மாவே அனந்த சராச்சரங்களாகும். ஆன்மாவே அணுவுமிலாதேகமாகும். ஆன்மாவே அகண்ட பரபிரம்மமாமே. ஆன்மாவே சகல பரிபூன்றமாகும். ஆன்மாவே சத்திய சித் சுகமுமாகும். ஆன்மாவே நித்திய நிர்குணமுமாகும். ஆன்மாவே நிரந்தர நிஷ்களமுமாகும். ஆன்மாவே அத்தியந்த சுத்தமாகும். ஆன்மாவே அமல பராகாசமாகும். ஆன்மாவே அத்வைத சொரூபமாகும். ஆன்மாவே அகண்ட பரபிரம்மமாமே. ஆன்மாவே சண்மயமாம் பிரம்மமாகும். ஆன்மாவே சதானந்த பிரம்மமாகும். ஆன்மாவே சின்மயமாம் பிரம்மமாகும். ஆன்மாவே சிதானந்த பிரம்மமாகும். ஆன்மாவே தன்மயமாம் பிரம்மமாகும். ஆன்மாவே தனித்த பர பிரம்மமாகும். ஆன்மாவே நிர்மலமாம் பிரம்மமாகும். ஆன்மாவே நிறைந்த பர பிரம்மமாமே. ஆன்மாவே நித்திய பர பிரம்மமாகும். ஆன்மாவே சுத்த பர பிரம்மமாகும். ஆன்மாவே புத்த பர பிரம்மமாகும். ஆன்மாவே முக்த பர பிரம்மமாகும். ஆன்மாவே அச்சல பர பிரம்மமாகும். ஆன்மாவே அசங்க பர பிரம்மமாகும். ஆன்மாவே அமல பர பிரம்மமாகும். ஆன்மாவே அகண்ட பர பிரம்மமாமே. அகண்ட பரிபூரணமாம் ஆன்மாவான அகம் பிரம்மம் என்றுணரும் ஞானத்துக்கு ஜகந்தனிலே சமமானதெதுவும் இல்லை. சாற்றிய இஞ்ஞானத்துக்கு அதிகமேது. அகம் பிரம்மம் பிரம்மமகம் மகமெல்லாம் என்று அறிகின்ற அகண்டான்ம ஞானம் பெற்றோர் தகும் பிரம்ம மாத்திரமாய் தளர்வு தீர்ந்து தான் தானாய் தனிக்கின்ற முக்தி சார்வர். அகிலமுமே அகண்ட பர பிரம்மம் என்றும் அதுதானே அகமென்றும் அகமதென்றும் வெகு திருடமாம் அகம் பிரம்ம நிச்சயந்தான் விமலான்ம ஞானமென விளம்பலாகும். தகுமகனே ஆதலினால் நீ எப்போதும் தடையறவே அகம் பிரம்ம நிச்சயத்தை மிக உரமாய் பெற்றதனார் பந்தம் நீங்கி மெய்யுணர்வானந்த பர பிரம்மமாவாய். அகம் பிரம்ம நிச்சயமே ஆத்மஞானோ. அகம் பிரம்ம நிச்சயமே பிரம்ம ஜானம். அகம் பிரம்ம நிச்சயமே அகண்ட ஜானோ. அகம் பிரம்ம நிச்சயமே அமல ஞானம். அகம் பிரம்ம நிச்சயமே துன்பம் தீர்க்கும். அகம் பிரம்ம நிச்சயமே இன்பம் சேர்க்கும். அகம் பிரம்ம நிச்சயமே பந்தம் போக்கும். அகம் பிரம்ம நிச்சயமே பிரம்மமாக்கும். அகம் பிரம்ம நிச்சயமே அகத்தில் உள்ள அநேக மகா பாவமெல்லாம் அடைவாய் தீர்க்கும். அகம் பிரம்ம நிச்சயமே அகத்தில் உள்ள அலகில்விகள் பங்களையும் அடைவை போக்கும். அகம் பிரம்ம நிச்சயமே அகத்தில் உள்ள அனந்தவித வாசனையும் அடைவாய் நீக்கும். அகம் பிரம்ம நிச்சயமே அகத்தில் உள்ள அத்தியாசம் அனைத்தையுமே அடைவாய் தீர்க்கும். அகம் பிரம்ம நிச்சயமே அகத்தில் உள்ள அஜ்ஞானம் சந்தேகம் அனைத்தும் போக்கும். அகம் பிரம்ம நிச்சயமே அகத்தில் உள்ள அநேகவித விபரீத தோஷம் நீக்கும். அகம் பிரம்ம நிச்சயமே ஆன்மாவின் கண் அசஞ்சலமாய் அமர்கின்ற சமாதி நல்கும். அகம் பிரம்ம நிச்சயமே பிரதிபந்தங்கள் அணுவுமிலா அபரோக்ஷ ஞான நல்கும். அகம் பிரம்ம நிச்சயமே சுபாவமான அகண்ட பர ரூபத்தில் நிலைக்க வைக்கும். அகம் பிரம்ம நிச்சயமே அந்நியமற்ற
அபயபத நிஷ்டையினில் சேர்த்து வைக்கும். அகம் பிரம்மா நிச்சயமே ஜீவன் முக்தி ஆகும் அகண்டானந்த நிலைமை நல்கும். அகம் பிரம்மா நிச்சயமே அகண்டமான அச்சரீர மோட்ச நிலை அளிக்குமன்றே. அகம் பிரம்மா நிச்சயமே வேதாந்தங்கள் அனைத்தினுமே முடிவாக புகழ் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே சாட்சாத்தாக அலகில் மகா வாக்குகளும் மறை சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஆயுங்காலை அநேகவித ஆகமமும் பக சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஆயுங்காலை அனந்தவித நூல்களுமே புகழ் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே உபனிஷங்கள் ஆகுமவை அறிவித்த பரசித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஆயுங்காலை அநேகவித ஸ்மிருதிகளும் பக சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஆயுங்காலை அனந்த இதிகாசமுமே புகழ் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஆயுங்காலை அகில புராணங்களுமே பகர் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே அனைத்தும் கண்ட அகில ஜெகநாயகனாம் சிவன் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே அகண்ட போதம் அருளியிடும் அம்பிகையின் திருட சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே விநாயகாதி ஆன சிவன் தனயருடை நிக சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே அகண்ட ஞானம் அடைந்த சிவ பக்தர்களின் திக சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஹரன் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஹரி சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே அயன் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே அயனன் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே சுரர் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே முனி சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே என் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே பரர் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே ஆசானோன் அகிலருமே அறிவிக்கும் திருட சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே சீடரானோர் அகிலருமே அறிகின்ற பரசித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே அகண்டபோதம் அடைந்தவர்கள் எல்லோர்க்கும் திகழ் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே சித்தாந்தங்கள் அனைத்திற்கும் மேலாக நிகழ் சித்தாந்தம். அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் கங்கை. அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் தீர்த்தம். அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் தானம். அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் தர்மம். அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் பூஜை. அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் மந்திரம். அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் தியானம். அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் நிஷ்டை. அகம் பிரம்மா நிச்சயமே மகத்தாம் யோகம். அகம் பிரம்மா நிச்சயமே மனத்தின் நாசம். அகம் பிரம்மா நிச்சயமே சித்த தியாகம். அகம் பிரம்மா நிச்சயமே சகல தியாகம். அகம் பிரம்மா நிச்சயமே ஸ்வானுபூதி. அகம் பிரம்மா நிச்சயமே சுத்த ஞானம். அகம் பிரம்மா நிச்சயமே ஜீவன் முக்தி. அகம் பிரம்மா நிச்சயமே விதேக முக்தி. அகம் பிரம்மா நிச்சயமே அடைந்தோர்கல்லால் அந்நியருக்கு ஆன்ம நிலை அமைவதில்லை. அகம் பிரம்மா நிச்சயமே அடைந்தோர்கல்லால் அந்நியருக்கு நதிபவம் தொலைவதில்லை. அகம் பிரம்மா நிச்சயமே அடைந்தோர்கல்லால் அந்நியரு கர்ந்தையெல்லாம் நசிப்பதில்லை. அகம் பிரம்மா நிச்சயமே அடைந்தோர்கல்லால் அந்நியரு அகண்ட சுகம் கிடைப்பதில்லை. அகம் பிரம்மா நிச்சயமே திருடமாய் பெற்றோர்க்கு அகண்டபர ஆன்ம நிலை அமைவதாகும். அகம் பிரம்மா நிச்சயமே திருடமாய் பெற்றோர்க்கு அநாதிபவ பந்தமெல்லாம் தொலைவதாகும். அகம் பிரம்மா நிச்சயமே திருடமாய் பெற்றோர்க்கு அனந்தவித அருந்தையெல்லாம் நசிப்பதாகும். அகம் பிரம்மா நிச்சயமே திருடமாய் பெற்றோர்க்கு அகண்ட பரமானந்தம் கிடைப்பதாமே. ஆதலினால் அகம் பிரம்மா நிச்சயத்துக்கு அந்நியமாம் உபாயமெல்லாம் தூரத்தள்ளி பேத மனோவிகல்பமெல்லாம் தீருமட்டும் பிரியமுடன் அனவரதம் இடைவிடாமல் சாதகமாம் அகம் பிரம்மா நிச்சயத்தை சலியாது முமுட்சுவெல்லாம் பழக வேண்டும். இதையலால் மோட்ச நிலை பெறுவதற்கிங்கு எளிதான உபாயம் தான் எவையுமில்லை. பரமான அன்புடனே பரசிவத்தை
பாங்காக ஆராதித்தல் பெற்றோர்க்கே. உரமான அகம் பிரம்ம நிச்சயம் தான் ஓனமர உள்ளத்தில் உதியானேற்கும். ஸ்திரமான அகம் பிரம்ம நிச்சயத்தை தியக்கமர செறிந்தவரே முக்தராவர். வரமான பரமசிவன் பதம் தன்னானை வகுத்ததிலோர் ஐயமிலை வாய்மைத்தானே. அருள் வடிவாம் பரமசிவன் கருணையாலே அகிலக்கும் ஹிதமாக அருளி செய்த நிர்மலமாம் அகண்டபர நிச்சயத்தை நிதாக நினக்கிவ்வண்ணம் நிகழ்த்தலானோம். மறுவமிக அரிதான இவ்வர்த்தத்தை மாசற்ற மனதுடனே கேட்டுணர்ந்தோர் ஒரு வடிவாம் பரபிரம்ம சொரூபமாவர் ஓதியதில் ஐயமிலை உண்மைதானே. பரமசிவன் கருணையினால் அருளி செய்த பரிசாக ரிபு முனிவன் இதகனுக்கிங்கு இருமையிலா அகண்டார்த்த நிர்ணயத்தை ஹிதமாக தெரிவித்தானவே கந்தன். உரிய குண மேலான ஜெய்கிஷவ்யற்கு உத்தமமாம் இப்பொருளை உரைத்தான் என்றே. சர்வமுமே சங்கையர அறிந்த சூதன் சகலமகா முனிவர்க்கும் சற்றினானால். சிற்பரம் தனில் கல்பிதம் யாவுமே சிறிதுமில்லை இளையன நேதி செய்து அற்பமற்றர மிஞ்சிய சிற்பரம் அகமதாமகம் அப்பரமேயெனும் தத்பதத்தொடகம் பத ஐக்கியம் தன்னின் நிர்ணயம் இங்குரை செய்திடல் நிர்பயானந்த தாண்டவமாடுனம் நிகரிலீசன் கண்ட ஸ்வரூபமே. நம் நிகரிலீசன் கண்ட ஸ்வரூபமே. ரிபுகீதை 35வது அத்தியாயம். அத்வைத நிச்சய ஞானத்தில் ஆன்மாவில் அமர்கின்ற சமாதி உரைத்தல். சகலவதிஷ்டான பர பிரம்மமன்றி ஜெகத்தோற்றம் சற்றேனும் இல்லை என்றும் அகிலமுமே சத்திய சீத் சுகமாய் நின்ற ஆன்மாவுக்கு அபிநபர பிரம்மம் என்றும் வெகுதிடமாம் உறுதியுடன் அகண்டான்மாவில் வேறறவே நிற்பதுவாம் நிஷ்டை தன்னை நிகில ஜெகநாயகனாம் பரேசன் முன்னம் நிகழ்த்தியவா நிதாக நினக்கிங்கு சொல்வாம். அருவுருவாம் ஆன்மாவுக்கு அபிநமான அகண்டைக ரசவடிவாம் பிரம்மத்தின் கண் பிரிவெனவே தோற்றியிடோ நாமரூப பேதமெல்லாம் விசாரிக்கில் பிரிதே இல்லை. சர்வமுமே சாந்தபர பிரம்மென்றும் சலனமில அப்பிரம்மோ நானே என்றும் நிர்மலமாம் உறுதியினால் அனைத்தும் தள்ளி நின்னுடைய நிஜ வடிவில் நிலைத்து நிற்பாய். சித்த முதல் தோற்றியிடும் தோற்றமெல்லாம் சின்மயமாம் பிரம்மமலாதிலவே இல்லை. புத்தி முதல் தோற்றியிடும் தோற்றமெல்லாம் பூரணமாம் பிரம்மமலாதிலவே இல்லை. எத்வைத தோற்றமுமே பிரம்மென்றும் ஏக பரிபூரணமாம் அது நான் என்றும் அத்வைத உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். இருளென்றும் ஒளி என்றும் இதரமென்றும் இதுவென்றும் அதுவென்றும் நீ நான் என்றும் மருளென்றும் தெருளென்றும் மாயை என்றும் மனதென்றும் மனமயமாம் விகாரமென்றும் உருவென்றும் அருவென்றும் ஒன்றுமில்லை உள்ளதெல்லாம் பரமென்றும் அது நான் என்றும் அருளொன்றும் உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். ஈசன் என்றும் இவன் செயலாம் ஜெகத்தீதென்றும் யானீங்கோர் ஜீவன் என்றும் ஜனிப்போன் என்றும் பாசமதால் பெத்தன் என்றும் பதிப்போன் என்றும் பாலன் என்றும் விருத்தன் என்றும் நசிப்போன் என்றும் பேசுமனோமயக்கங்கள் இலவே இல்லை பின்னமில பிரம்மெலாம் அது நான் என்றே ஆசனகா உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். சிவன் என்றும் ஹரி என்றும் விரிஞன் என்றும்
சிருஷ்டி என்றும் ஸ்திதி என்றும் நாசமென்றும் தவமென்றும் ஜபமென்றும் தீர்த்தமென்றும் தானமென்றும் தெய்வமென்றும் சேவை என்றும் கவருற்ற மயக்கங்கள் ஒன்றுமில்லை களங்கமிலா பிரம்மெலாம் அது நான் என்றே அவமற்ற உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசச்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் விதம் விதமாய் வேதத்தால் விதித்ததென்றும் விரிவுறவே நூல்களினால் விதித்ததென்றும் மதமதமாய் மதிக்கின்ற பொருளீதென்றும் மாயை முதல் உளதென்றும் இல்லை என்றும் இது முதலாம் மயக்கங்கள் எவையும் இல்லை ஏகபர பிரம்மெலாம் அது நான் என்றே அதிதிடமாம் உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் இல்லை என்றும் உள்ளதென்றும் இருமை என்றும் ஏகமென்றும் அநேகமென்றும் எல்லாம் என்றும் தொல்லை என்றும் புதுமை என்றும் அண்மை என்றும் தூரம் என்றும் துக்க சுகம் முதலீதென்றும் சொல்லிய இம்மயக்கமெல்லாம் சுத்த பொய்யே சுககனமாம் பிரம்மெலாம் அது நான் என்றே அல்லலிலா உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசச்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் நனவு கனா சுஷ்டி என்றும் துரியமென்றும் நாடியிடும் ஸ்தூல முதல் தேகமென்றும் பனுவியிடும் அவையின் அபிமானி என்றும் பலவிதமாம் எஷ்டி என்றும் சமஷ்டி என்றும் மனதினுடைய மயக்கமெல்லாம் சுத்த பொய்யே மகத்தான பிரம்மெலாம் அது நான் என்றே அனகதிட உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் வெகுவிதமாம் பாவம் என்றும் அறங்கள் என்றும் விசித்திரமாம் விதி என்றும் நிஷேதமென்றும் சகுண உபாசனை என்றும் பக்தி என்றும் சகுணத்தின் ஞானம் என்றும் சதசத்தென்றும் பகருமனோமயக்கங்கள் ஒன்றுமில்லை பங்கமிலா பிரம்மெலாம் அது நான் என்றே அகமருவோம் உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் நிர்மலமாம் சொரூபத்தின் தியானமென்றும் நிர்குணமாம் சொரூபத்தின் ஞானமென்றும் இருமையினால் உருகின்ற பந்தமென்றும் ஏகமதாயிருக்கின்ற மோட்சமென்றும் சர்வவித விகல்பமுமே சற்றுமில்லை சலனமிலா பிரம்மெலாம் அது நான் என்றே அரிய திருட உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் சத்துடனே அசத்தினுடைய விசாரமென்றும் சரமுடனே அச்சரத்தின் விசாரமென்றும் சித்துடனே அச்சித்தினுடைய விசாரமென்றும் சிறுமையுடன் பெருமையதன் விசாரமென்றும் இத்வைத்த விகல்பமெலாம் என்றுமில்லை ஏகபர பிரம்மெலாம் அது நான் என்றே அத்வைத உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் குணமுடனே அகுணத்தின் விசாரமென்றும் கூடிய ஆன்மானான்ம விசாரமென்றும் துணையுடனே அத்வைத விசாரமென்றும் துக்க சுக முதலியதன் விசாரமென்றும் எனுமனதின் விகல்பமெலாம் இலவே இல்லை இருமையுற பிரம்மெலாம் அது நான் என்றே அணுகியிடும் உறுதியினால் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் ஜெகமெவையும் அத்தியந்தம் அசத்தை என்றும் சலனமிலா பரமொன்றே சத்தாமென்றும் அகிலமுமே அத்தியந்தம் அசத்தை என்றும் ஆன்மாவே அனவரதம் சத்தாமென்றும் இகழ்வு பெற ஆன்மாவே பிரம்மென்றும் இருமையுற பிரம்மமதே ஆன்மா என்றும் அகமருவே உறுதியுமே தூர தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய் பலவிதமாம் மந்திரமும் தூர தள்ளி பஞ்சமகா அக்ஷரமும் தூர தள்ளி இலகிய அஷ்டாட்சரமும் தூர தள்ளி இவை ஓதும் குறவரையும் தூர தள்ளி
நிலைமறுவ வச்சனமெல்லாம் தூரத்தள்ளி நிகழ்த்தியிடா மௌனமுமே தூரத்தள்ளி அலைமனதின் விகல்பங்கள் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். சாரமுடன் அச்சாரமுமே தூரத்தள்ளி சத்துடனே அசத்தையுமே தூரத்தள்ளி தீரமுடன் அதீரமுமே தூரத்தள்ளி திரிகுணமோடு அருகுணமும் தூரத்தள்ளி காரண காரியமெவையும் தூரத்தள்ளி கல்பிதமாய் காண்பதெல்லாம் தூரத்தள்ளி ஆரணமே முதலியதாம் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நீர்ப்பாய். கூடியிடும் பொருள் நினைவும் தூரத்தள்ளி கூடாத பொருள் நினைவும் தூரத்தள்ளி நாடியிடும் பொருள் நினைவும் தூரத்தள்ளி நாடாத பொருள் நினைவும் தூரத்தள்ளி பாடியிடும் பர நினைவும் தூரத்தள்ளி பகுப்புற்ற இக நினைவும் தூரத்தள்ளி நாடியிடும் உளத்தினை அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். காமமொடு கோபம் முதல் அனைத்தும் தள்ளி கர்வமுடன் டம்ப முதல் அனைத்தும் தள்ளி தோமருவோம் மோக முதல் அனைத்தும் தள்ளி துவைதமுடத்வைத முதல் அனைத்தும் தள்ளி நாமமொடு உருவ முதல் அனைத்தும் தள்ளி நாம் பரமென்றிவை முதலாம் அனைத்தும் தள்ளி ஆமலவென்றறிவுற்றதனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். மோகமனோ புத்தி அகங்காரம் சித்தம் முயலும் உயிர் உடல் கருவி புலன்கள் மாயை பாகமுறும் ஜீவபர ஜகங்களென்னோ பலவிதமாம் உபாதியுமே நேட்டி பழனி ஏகமதான் தத்பதமோடகம்பதத்தின் இயல்பான ஐக்கிய நன்கறிந்தேயத்தால் ஆகோ மனோவிகல்பங்கள் அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். ஆன்மாவில் கல்பித்தமாய் காண்பதெல்லாம் ஆன்மாவு கயலாக இல்லை என்றும் ஆன்மாவே அகண்டபர பிரம்மென்றும் அகண்டபர பிரம்மமதே ஆன்மா என்றும் ஆன்மாவு கபினபர பிரம்மம் தானே அகமென்றும் அதிதிருடமாய் அறிந்தேயத்தால் ஆன்மாவு கயலானதனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். நிரந்தரமாம் அறிவான என்னிடத்தில் நிகிலமுமே கல்பிதமாய் தோற்றலாலே பொருந்தியவ கல்பிதமாம் தோற்றமெல்லாம் பூரணமாம் அறிவான அகமையென்றும் விரிந்தவரிவானவகம் பிரம்மென்றும் வேறற்ற அபேத பர ஞானத்தாலே அருந்தவனே பேதமதி அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். மறுபுவியில் கல்பிதமாய் காண்பதெல்லாம் மறுபுவியேயாகின்ற நீதியே போல் கருதும் அதிஷ்டானமதாம் என்னிடத்தில் கல்பிதமாய் காண்பதெல்லாம் அகமையென்றும் பிரிவு பெற அவ்வகமே பிரம்மென்றும் பின்னமில அபேதபர ஞானத்தாலே அரியவனே பேதமதி அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். என்னிடமாய் கனவினிடை காண்பதெல்லாம் எனக்கையலே இல்லாத நீதியே போல் என்னிடமாய் நனவினிடை காண்பவெல்லாம் எனக்கயலாய் எப்போதும் இலவே இல்லை. அந்நியமே இல்லாத அகம் பிரம்மென்றே அயலற்ற அபேதபர ஞானத்தாலே அந்நியமாம் பேதமதி அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். சத்தியமாய் ஜகத்து முதல் இருக்குமாகில் சலனமர சுஷுப்தியிலும் இருக்க வேண்டும். இத்தனையும் சுஷுப்தியினில் இளமையாலே இவையாவும் கனவெனவே மித்யை என்று நித்தியமாய் நின்றபகம் பிரம்மென்று நிர்மலமாம் அபேதபர ஞானத்தாலே அஸ்திரமாம் பேதமதி அனைத்தும் தள்ளி அசஞ்சலமாய் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய்.
மனதினுடை விருத்தியுதிப்பதற்கு முன்னோ மற்றந்த விருத்தி நசித்திட்ட பின்னும் தினையளவும் இல்லாத ஜெகஜீவாதி தியங்கு மனோவிருத்தியினால் மத்தியத்தில் கனமதுவாயிருப்பதென தோற்றினாலும் களங்கமர சோதிக்கில் இல்லை என்றே அந்யமெலாம் மத்தியந்தோனேதி பண்ணி அசஞ்சலமாயான்மாவில் அமர்ந்து நிற்பாய். நித்திரையில் மனதுமிலை ஜெகஜீவாதி நினைவுமிலை நிகழ்கனவில் மனதும் உண்டு. விஸ்தரமாம் ஜகத்து முதல் நினைவும் உண்டு. விளம்பிய இவ்வன்னுவய விதிரேகத்தால் சித்தமயமாகினவி ஜெகஜீவாதி சிறிதேனும் சோதிக்கில் இல்லை என்றே அஸ்திரமாம் நினைவையெல்லாம் நேத்தி பண்ணி அசஞ்சலமாயான்மாவில் அமர்ந்து நிற்பாய். மனதுமில்லை மனமயமாம் விகாரமில்லை மனது முதற்கேதுவெனோ மாயையில்லை. நனவுமில்லை கனவுமில்லை துயிலுமில்லை நாமமில்லை ரூபமில்லை நான் நீ இல்லை. பினுமெவையும் எப்போதும் இல்லை என்றே பேதமெல்லாம் விசாரத்தால் நேதி பண்ணி அந்யமில்லா அகண்டபர வடிவையாகி அசஞ்சலமாயான்மாவில் அமர்ந்து நிற்பாய். சர்ப்ப முதல் கல்பிதமிங்காயும் காலை சகஜவதிஷ்டானமதாம் ரஜ்ஜுவன்றி சொற்பமுமே வேறிலதான் நீதியே போல் சுத்தவதிஷ்டானமதாம் என்னையன்றி கல்பித்தமாம் எப்பொருளோ இல்லை என்றே களங்கமுறா ஊகத்தால் நேதி பண்ணி அல்பமிலா அகண்டபர வடிவையாகி அசஞ்சலமாயான்மாவில் அமர்ந்து நிற்பாய். கடமடமென்றுணர்வுற்ற உபாதி நீக்கில் கடவிண்ணோ மடவிண்ணோ ஒன்றே போல மடமே முதல் ஜீவபர உபாதி நீக்கில் மாசற்ற ஜீவபரம் இரண்டும் ஒன்றென்று இடமருவும் ஊகத்தால் பரஜீவைக்க இயல்புதனை இருமையர அறிந்தெய்யத்தால் அடரும் அகண்டாகார சொருபமாகி அசஞ்சலமாயான்மாவில் அமர்ந்து நிற்பாய். சோயமென சொல்லிடும் வாக்கியத்தில் சோதித்து விருத்தாம்சம் நீக்கும் போதங்கு ஆயஜக சைக்கியமே அறியுமர்த்தம் அவ்விதமே தத்வமசி வாக்கியத்துள் ஏயமதாம் விருத்தாம்சம் அனைத்தும் நீக்கி இயல்பான ஐக்கியமே அறிந்தெய்யத்தால் ஆயமனோபேதமெல்லாம் இழந்த போதும் அசஞ்சலமாம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். கல்பிதமாம் ஜீவபர உபாதியெல்லாம் களங்கமர விசாரித்து நேதி செய்து தத்பதலட்சியமான பிரம்மரூபம் துவம்பதலட்சியமான நானே என்று நிர்பயமாய் அகண்டாத்த போதம் பெற்று நீக்கவுண பவபந்தம் அனைத்து நீக்கி அல்பமிலா அகண்டாத்த வடிவையாகி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். ஜெகம்பரன் நான் நீ எனவே வேறு வேறாய் செப்பியிடும் பேதங்கள் சிறிதுமில்லை. தகும் பிரம்மம் தனக்கயலாய் நானும் இல்லை தத் பிரம்மம் தானும் எனக் கயலாயில்லை. புகன்றதெல்லாம் அகண்டபர பிரம்மம் என்றும் பூரணமாம் அப்பிரம்மோ நானே என்றும் அகண்டபர ஞானத்தால் அனைத்தும் தள்ளி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். சத்தியச்சி சுககணமாம் பிரம்மனானே சதசத்து கப்பாலாம் பிரம்மனானே நித்திய நிஷ்களமான பிரம்மனானே நிரந்தரமாய் நிறைந்தபர பிரம்மனானே சுத்தவரிவான பர பிரம்மனானே சுயஞ்சோதியான பர பிரம்மனானென்று அத்வைத ஞானத்தால் அனைத்தும் தள்ளி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். நஸ்வரமாந்தேகமில பிரம்மனானே நானாவாம் அவஸ்தையில பிரம்மனானே விஸ்வன் முதல் வியஷ்டியில பிரம்மனானே விராட்டு முதல் சமஷ்டியில பிரம்மனானே பசுபதி பாசங்களில பிரம்மனானே
பரமபரம் எவையுமிலா பிரம்மனான் என்று அசுகமிலா ஞானத்தால் அனைத்தும் தள்ளி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நீர்ப்பாய். துவந்தமுரா துரிய பர பிரம்மனானே துரியத்தும் அதித பர பிரம்மனானே சந்ததமோ ஜலனமில பிரம்மனானே சாந்தத்தும் சாந்த பர பிரம்மனானே பந்தமுடன் மோட்சமில பிரம்மனானே பரவுச்சித காச பர பிரம்மனான் என்று அந்தமிலா ஞானத்தால் அனைத்தும் தள்ளி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். நாசமிலா நித்திய பர பிரம்மனானே நழுவாத சித்த பர பிரம்மனானே மாசணுகா சுத்த பர பிரம்மனானே மகத்தான புத்த பர பிரம்மனானே பாசமிலா முக்த பர பிரம்மனானே பரிச்சேத ரகித பர பிரம்மனான் என்று ஆசணுகா ஞானத்தால் அனைத்தும் தள்ளி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். தேகமுதல் நான் என்னும் துவைத விருத்தி திகசாட்சி நான் என்னும் சாட்சி விருத்தி ஏகபரோ நான் என்னும் அகண்ட விருத்தி எம்மூன்று விருத்திகளில் இரண்டி தள்ளி பாகமுற அகண்ட பர விருத்தியொன்றால் பகுப்பற்ற பரபிரம்ம ஞானம் பெற்று ஆக முதல் பவபந்தம் அனைத்து நீக்கி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். பூரகரேச்சக முதலாம் யோகம் தள்ளி புரிகின்ற கர்மம் உபாசனையும் தள்ளி சாரமிலா சகலவித மதமும் தள்ளி சத்பிரம்ம பாவனையை செய்தயத்தால் பூரணமாம் பரபிரம்ம போதம் பெற்று பொய்யான பவபாசம் அனைத்து நீக்கி ஆரிய இவ்வகண்ட பர வடிவையாகி அனவரதம் ஆன்மாவில் அமர்ந்து நிற்பாய். ஸ்தூல முதல் தேகமெல்லாம் பிரம்ம ரூபம் வைத்தமென தெரிவதெல்லாம் பிரம்ம ரூபம் காலமோடு தேசமெல்லாம் பிரம்ம ரூபம் காண்கின்ற வஸ்துவெல்லாம் பிரம்ம ரூபம் மூலமதாம் பரபிரம்மம் அது நான் என்றே முடிவான ஞானத்தால் அனைத்தும் தள்ளி ஆலயமாம் பரபிரம்மா பின்னமான அகண்டான்ம மாத்திரமாயமந்து நிற்பாய். ஜீவபர ஜெக முதலாம் தோற்றமெல்லாம் சின்மாத்திரமான பர பிரம்மம் என்றும் பாவனமாம் அப்பிரம்மோ நானே என்றும் பகுப்பற்ற நானந்த பிரம்மம் என்றும் ஓவலுரா பாவனையால் அகண்ட போதம் உற்றதனால் பேதமதி அனைத்தும் தள்ளி ஆவலர பரபிரம்மா பின்னமான அகண்டான்ம மாத்திரமாயமந்து நீப்பாய். அகிலமுமே பரபிரம்ம மையமில்லை அதுவே நான் அணுவுமிதில் ஐயமில்லை. சகல ஜெகநாயக நாம் பரேசனானை சாற்றியது சத்தியமே சங்கையில்லை. தகுமகனே ஆதலினால் என்றுமெல்லாம் தத்பிரம்மம் தான் என்றும் அது நான் என்றும் வெகுதிடமாயறிந்ததனால் அனைத்தும் தள்ளி விமலான்ம மாத்திரமாய் வெறிதிருப்பாய். சேத்தியமாய் செறிவுற்ற தோற்றம் யாவும் சென்மாத்திரமான பர சிவமே என்றும் வேத்யமோர் அணுவுமிலா சிவனான் என்றும் வேறற்ற நானந்த சிவமே என்றும் சாத்தியமாம் பாவனையால் அகண்டபோதம் சார்ந்ததனால் சம்சார பாசம் நீங்கி நேத்திரமாம் பரமசிவா பின்னமான நினதான்ம மாத்திரமாய் நிலைத்து நீர்ப்பாய். இந்த விதம் அகண்டான்ம நிஷ்டை தன்னை யமதீசன் எம்பியவாறு சிக்கலானோ மைந்த இதை சித்தவனம் ஒரு காலேனோ மாசரவே கேட்டாலும் படிப்புற்றாலும் அந்தமிலா மோட்ச நிலை கிடைப்பதாகும் அனவரதம் கேட்போரும் படிப்போர்த்தாமும் பந்தமிலா பரமான மோட்சம் தன்னை பற்றுவதில் சற்றேனும் ஐயமுண்டோ. அறிவுற்ற அனந்தவித நாமரூபம் அனைத்துக்கும் அதிஷ்டான வடிவேயாக நிறைவுற்ற கண்டபர சிவரூபத்தை நிகழ்வுறவே விசாரித்து தியானிப்போரே. கரையற்ற அகண்டான்ம நிஷ்டை பெற்று கடக்கவன பவக்கடலை கடப்பரன்றி
மறுவுற்ற மற்ற ஒரு செய்கையாலும் மற்றவரும் இக்கடலை கடவாரென்றும் ஆதலினால் ஆன்மாவு கபினமான அகடைக ரச வடிவாம் பரசிவத்தை பேதமர நன்றாக விசாரம் செய்து பின்னமிலா பரமசிவோ நாமே என்று சாதகமாம் பாவனையே செய்தையத்தால் சலனமிலா அகண்டான்ம நிஷ்டை பெற்றே ஏதமிகும் பவக்கடலை முமுட்சுவெல்லாம் யமதீசன் திருவருளால் கடக்க வேண்டும். சகல ஜெகல் நாயகனாம் பரேசன் முன்னோ சாற்றியவாரிபு முனிவன் நிதகன கங்கு அகமுறவே அகண்டான்ம நிஷ்டை தன்னை அருள் செய்தான் என்றெவையும் அறிந்த கந்தன் இகழ்வனவும் இசையாத ஜெய்கிஷவ்யற்கு ஹீனமிலா இப்பொருளை இசைத்தான் என்றே அகிலமுமே அடைவாக அறிந்த சூதன் அனந்த மகா முனிவர்க்கும் அருள் செய்தானால் அகில பூரணமாகின வஸ்துவே அன்றிய பொருளும் இலை என்னவும் இகழ்வில் வஸ்துவதேயகமென்னவும் எய்துமைக்கிய ஞான பலத்தினால் அகமிலங்கும் விகல்பம் அனைத்தும் விட்டு ஆன்மனிஷ்டையை இங்கு பகர்ந்திடல் புகழுமானந்த தாண்டவமாடுனம் பூரணேசன் கண்ட ஸ்வரூபமே நம் பூரணேசன் கண்ட ஸ்வரூபமே.